அந்த வரிசையில ஐ வுட் லைக் டு ரிக்வெஸ்ட் யூனோ சதீஷ் ராஜ் அண்ட் அகிலா மேம், யூனோ தி பிராண்ட் நியூ ஃபவுண்டர்ஸ் எமரல்ட், ஓகே நம்ம தமிழ்நாட்டில் சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூனோ அவங்களுடைய குரூப்ல தான் வராங்க இவங்க. ஸோ ஓவர் டு சதீஷ் அண்ட் அகிலா டு ஹியர் யுவர் இன்ஸ்பைர்ட் வேர்ட்ஸ் பிளீஸ். தேங்க்யூ. Thank you, Yogaji. Karthik Gayatri, amazing couple. Congratulations for brand new Platinum. Founder Platinum is just a beginning, the way you guys are going. Founder Platinum, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க. You know, amazing couple. Long distance தாங்க, சென்னையில இருந்தா பெங்களூர்ல இருப்பாங்க. அண்ட் இந்த நம்ம எங்க என்டையர் ஆர்கனைசேஷன்ல 1000 PV பர்சனல் PVA பண்ண ஆரம்பிச்சதெல்லாம் வந்து காயத்ரி தான். பியூட்டிஃபுல் கப்பல், வெரி ஹம்பிள், வெரி ஹார்ட் ஒர்க்கிங். அப்படியே வந்து கோல்ஸை வந்து பிடிச்சி ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் திஸ் இஸ் ஜஸ்ட் அ பிகினிங். யூனோ சீக்கிரமா எமரல் டைம், நத்திங் லெஸ் தென் ஃபவுண்டர்ஸ் கிரவுன் அம்பாசிடர். வி ஆர் சோ பிளஸ்ட் டு ஹேவ் யூ. வி ஆர் எக்ஸைட்டட் டு லேர்ன் அண்ட் லிசன் ஃப்ரம் யூ. பீச்சுக்கு வந்து வெயிட் பண்ணிருக்கோம் நாங்கள் கேட்கறதுக்கு. அப்பா அம்மா அப்பா அம்மாவும் பேசினாங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே, கார்த்திக் காயத்ரி பொறுத்த வரைக்கும் the excitement and the vibes are when you know we all catch up, you know there is a dull moment with these two people. You know nariya happy memories we have coming to Bangalore and they coming to Chennai and this online platform. In fact naanga vandu to be and the long distance bingra oru vishayam pannadhu vandu, you know, after this online model has even got them closer to us, Abhin Solala. And it's, you know, it's such a pleasure working with such a couple. And as Satish mentioned, this is just the beginning. Best is yet to come. And, you know, we're just going to wait and watch you guys grow big time. Waiting for Antalya trip, our first international trip. We're going to travel around the world together. Thanks. Wonderful. Thank you so much, Satish ji and Akila ji, for your inspiring words. Because you see, you know, nothing motivates us when our own mentors, you know, avangala vaayala vandu praise pannumbodhu paathina adha vida or periya motivation namakku engiyume irukka porudhilla, right? So thank you so much for you know, sharing those good words about you know, Karthik and Gayatri ji. So now moving on to the next level is the architect of this entire you know, the business model for this entire team is our Danison sir and Mushraf madam, the coaches and mentors of Satish as well. So I would invite Dani and Mushraf ma'am to speak few words about the couple. Thanks Yoga, thanks for the invite. Hey, congratulations Karthik Adri, so happy. Amazing the couple on the they are best example for so many things, you know, persistence, consistence, nariya vishayathukku vandha avanga solalam. I'm so happy. And you know, நம்ம டீமோட ஸ்டைல் படி வந்து 1 month முன்னாடியே வந்து முடிச்சாச்சு. லைக் ஹவு சதீஷ் அண்ட் அகிலா, யூனோ, டிட் இட் 2 months பிஃபோர் டைம் இருக்கும் போதுவே. வென் தர் டைம் இஸ் தேர், தே ஹவ் கம்ப்ளீட்டட் இன் ஜூலை இட் செல்ஃப், வென் தே கேன் டூ இட் இன் ஆகஸ்ட். அமேசிங். அண்ட் பேரண்ட்ஸ் வந்து விஷ் பண்ணது வந்து வெரி டச்சிங். ஏன்னா இந்த விஷ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க பேரண்ட்ஸ் வந்து விஷ் பண்ணது வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த ஹோல் டீமுக்கு வந்து இந்த பிளெஸிங்ஸ், இந்த விஷஸ் நான் பர்சனலாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஐம் சோ ஹாப்பி, you know, they coming and wishing, and that is what, you know, and the touch and the personal touch adha vandu it can only happen in a business like Amway. Other business la nadakka vaayppe illa. We cannot, you know, bring down and celebrate with our parents endra vishayam vandu vera engiyume nadakkadhu. Parents, family vandu it will only happen in Amway. Talking about Karthik and Gayatri vandu innik in the call nariya people irukinga. Some of you are there in the business for, you know, maybe 5+ years. Some of you are very very young. ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு இவங்க பேச போற இந்த ஸ்பீச் வந்து இட் இஸ் கோயிங் டு அப்பீல். ஏன் அப்படின்னு சொல்றேன், தே ஆர் இன் திஸ் பிஸ்னஸ் 5+ 6+ இயர்ஸ். ஒன்னு, செகண்ட் வந்து தே ஆர் நாட் இன் சென்னை. ஏன்னா அவங்க தே போத் ஆர் ஃப்ரம் தமிழ்நாடு, காயத்ரி இஸ் ஃப்ரம் சென்னை, கார்த்திக் இஸ் ஃப்ரம் நாமக்கல். இருந்தா கூட அவங்க வந்து தே செட்டில் தே ஒர்க் இன் பெங்களூர். அந்த ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து ஃபார் தெம் டு ரீச் அவுட், யூனோ, வித் தர் அப்ளைன்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேட், இன் டிஃப்ரெண்ட் சிட்டில இருந்து இந்த பிசினஸ் பில்ட் பண்ண முடியும் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஸ்டைலா ஒரு ஃபேன்டாஸ்டிக்கா பண்ண முடியும்னா இந்த செஷன்ல இருக்கிற each and every one of you also can, you know, do. That is what is the and the speech la undu varapodu. Rendavathu vandu the personal commitment, the personal momentum abindra oru vishayam vandu it's very very important, especially oru Amway oda oru ads ku vandu romba mukkiyamaana oru vishayam abindra enna appadina and the personal momentum. And the personal momentum ku vandu indha couple vandu oru best example. Adu vandu both business a irukkatum or volume a irukkatum,
பீப்புள் ரிச் டிவா சொல்லுவாங்க இல்லையா, தெர் ஆர் டூ ஐஸ் ஃபார் தி ஆம்வே பிசினஸ், ஒன்று வந்து பீப்புள் இன்னொன்று வந்து ப்ராடக்ட்னு சொல்லுவாரு. ரெண்டுத்திலுமே தே த கைண்ட் ஆஃப் ரெக்கார்ட் தேர் ஹோல்டிங் வந்து பயங்கரம். நான் ஒரு ரெக்கார்ட் சொல்றேன், இந்த பிசினஸ்ல கொஞ்ச நாள் இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும், கார்த்திக் அண்ட் காயத்ரி தே ஹாவ் டன் பர்சனல் வால்யூம் ஓவர் 1000 பிவி ஃபார் த பாஸ்ட் 17 மந்த்ஸ் இன் அரோ, ஆல்மோஸ்ட் 1.5 இயர்ஸ்க்கு வந்து தே ஹவ் டன். இன்னும் முடியலை, இப்போ அடுத்த மாசம் பேசும்போது 18 மந்த்ஸ் சொல்லுவோம், 19 மந்த்ஸ் சொல்லுவோம், அப்படி நாட் ஈவன் 1000 பிவி, எவ்ரி மந்த் தேர் பர்சனல் பிவி இஸ் அபவ் 1000 பிவி. தட் ஷோஸ் த கமிட்மெண்ட், தட் ஷோஸ் த கான்விக்ஷன், தட் ஷோஸ் த பர்சனல் மொமெண்டம் தட் தே பில்ட் பிரிங் டு திஸ் பிஸ்னஸ். இன்னைக்கு அவங்களுடைய க்ரோத்துக்கு வந்து மிக ஒரே ஒரு பாயிண்ட்ல சொல்ல முடியும் அப்படின்னா, எங்க நாங்க வந்து ஃப்ரம் அப்லைன் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்க முடியும்னா, அந்த பர்சனல் மொமெண்டம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ யாரெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நான் இந்த பிசினஸ்ல நெக்ஸ்ட் லெவல் க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு வந்து ஒரே ஒரு சஜஷன் தான், கேட்ச் தட் பர்சனல் மொமெண்டம் அவங்களோட ஸ்பீச்ல இருந்து. அண்ட் கார்த்திக் அண்ட் காயத்ரி, வி ஆர் சோ ப்ரௌட் ஆஃப் யூ, வி நோ திஸ் இஸ் ஜஸ்ட் த பிகினிங் ஃபார் யூ கைஸ் அண்ட் யூ ஆர் கோயிங் டு க்ரோ, யூ நோ ஃபவுண்டர்ஸ் க்ரௌன் நம்பர்ஸ் டண்டில், ஆல் தி வெரி பெஸ்ட், காட் பிளெஸ் யூ. பேக் டு தி ஹோஸ்ட். Thank you so much, Dani sir, because you know whenever you or Satish come on floor kandipa vandu engalukku edhaavadhu oru you know or inspiration ana or words neenga vandu kudupinga, and today as ever we expected, I mean you know you actually gave us that, because you know innoru paargala unga t-shirt la neenga communicate panirkeenga, you are wow appdin solittu you've just you know kind of given that message to the couples as well. So thank you so much for joining us and you know giving those nice words about the couple. So yeah, now the most important நேரத்துக்கு நம்ம வந்திருக்கோம், முக்கியமான நேரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். So please stay tuned, as Danison sir said, இவங்க கிட்ட நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு, இவங்க கிட்ட நிறைய கருத்துக்கள் இருக்கு நம்மகிட்ட இப்ப ஷேர் பண்றதுக்கு. And as I was saying, and as also Danison sir was saying, so basically madam வந்து பாத்தீங்கன்னா she is from Chennai, and sir Karthik sir வந்து பாத்தீங்கன்னா he is basically from Tiruchengod. So we saw their parents connecting from those places and you know giving those nice words about them. So you know both of them, they started their career into the IT fraternity, right? Romba successful ah avanga vandu avangalude career build panirukanga, and ma'am vandu pathina last 5 years she is you know 100% she is building Amway business opportunity full away irangi panniterukanga. So she is not working with IT fraternity because she knows that she's got a lot of commitment here in Amway business itself. Adanal rendu per romba sirappa indha business panniterukanga. And one point to note is that iniki Danison sir romba alaga sonnaru two things, okay? One is that they are you know living in Bangalore, okay? That is because of the work, avangala vela nimithama andha edathila avanga irukanga. But Amway opportunity pathina, it is area agnostic. So neenga paakala enga irundha nam indha business build pannala. So digital la vandu pathina ivanga andha alavukku sirappa adopt pannirukanga. Adu mathiram illa, core plus adoption vandu romba fantastic ah avanga pannirukanga. Nariya early incentive earners irukanga avanga team la, developing ABOs irukanga, பில்டிங் ஏபிஓஸ் இருக்காங்க, ரைட்? ஐ மீன் பை சேயிங் தட் பிஎஃப்ஐ அண்ட் பிபிஏன்றதான அசட்ஸ் நிறைய அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அண்ட் பர்சனலி ஸ்பீக்கிங், அவங்களுடைய கன்சல்டேஷன் டெக்னிக் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இட் இஸ் அப்சல்யூட்லி அமேசிங்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய கன்சல்டேஷனுடைய அந்த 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 வாயிலாவே நீங்க பாத்தீங்கன்னா ஷீல் பி ஏபிள் டு க்ளோஸ் யூனோ அரௌண்ட் 300-500 நியூட்ரலைட் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப அழகா பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்ல, எனி டைம் வி ட்ரை டு கால் ஹர் அண்ட் கனெக்ட் வித் ஷீஸ் ஆல்வேஸ் என்கேஜ் யூனோ ஹெல்பிங் ஹர் ஏபிஓஸ் ஹவு டு யூனோ டூ தி கன்சல்டேஷன். இவங்க கூட கன்சல்டேஷன் பண்ணி கொடுத்து அந்த ஹியூஜ் வால்யூம் அண்ட் மொமெண்டம் வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் தட் இஸ் ஒன் ஆஃப் த பிரைமரி ரீசன் ஹவு ஷீஸ் பீன் ஏபிள் டு இன்க்ரீஸ் த ப்ராஃபிட்டபிலிட்டி அண்ட் சஸ்டைனபிள் பிசினஸ் க்ரோத் வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. சோ டுடே வி ஆர் கோயிங் டு லிசன் தட் சக்சஸ் ஸ்டோரி ஃப்ரம் தி கப்பிள். சோ விதவுட் வேஸ்டிங் மச் ஆஃப் எனி டைம், ஐ வுட் லைக் டு இன்வைட் போத் கார்த்திக் சார் அண்ட் காயத்ரி மேம் ஆன் த வர்ச்சுவல் ஸ்டேஜ். சோ லெட்ஸ் ஆல் கிவ் தம் எ வர்ச்சுவல் அப்ளாஸ் அண்ட் இன்வைட் தம் ஆன் த ஃப்ளோர். ஓவர் டு யூ சார். Thank you so much for joining us and congratulations. Thank you so much, Yoga. Thank you so much. Thank you. Sangha, do you want to say something? Yeah. Say. Hi, everyone. Hi, everyone. Welcome. Thank you. Very good. So, he was just asking all of us to go camp. So, wonderful. Wonderful. Actually, speechless. Recognition. வந்து முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. சொல்ல போனா வந்து அவர் பேரண்ட்ஸ் ஸ்போக், அவர் ஃபேமிலி ஸ்போக், அம்மா அப்பா எங்களோட அப்ளையன்ஸ், தே ஆர் த ஃபேமிலி, அவர் செகண்ட் பேரண்ட்ஸ் ஆர் ஆர் அப்ளையன்ஸ், எல்லாரும் பேசியாச்சு. பிளாட்டினம் ரெகக்னிஷன் அப்போ ரெண்டு அம்மா அப்பாவும் எங்க கூட இருந்தாங்க. வி மிஸ் தெம் ஹியர். அம்மா அப்பா, ஐ நோ யூ போத் ஆர் லிசனிங் டு அஸ், நாங்க பேசுறத கேக்குறீங்க, உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம் இங்க. பட் எங்களுக்கு தெரியும் உங்களோட பிளெஸிங்ஸ் இருக்கு, அண்ட் வி டெஃபினெட்லி மிஸ் ஆர் அப்ளையன்ஸ்.
அப்ளைன் மென்டர் சதீஷ் அகிலா அண்ட் டானி சார் அண்ட் மேம் ஹியர் இன் பெங்களூர். பட் கண்டிப்பா உங்களோட பிளெஸிங்ஸ் எங்க கூட கண்டிப்பா தெரியும். சோ எவ்வளவு ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா, எவ்வளவு ஒரு எக்ஸலண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் வந்து அரௌண்ட் 12 இயர்ஸ் வந்து ஐடில ஒர்க் பண்ணிருக்கேன், கார்த்திக் வந்து இட்ஸ் பீன் 15 இயர்ஸ் தட் இஸ் வித் ஐடி. அண்ட் இது வரைக்கும் வி ஹவ் காட் டிஃப்ரெண்ட் அவார்ட்ஸ் இன் ஆஃபீஸ், இந்த மாதிரி எம்ப்ளாயி ஆஃப் த குவார்டர் அது இது, அப்புறம் ப்ரொமோஷன்ஸ் இது மாதிரிலாம் வந்திருக்கு. பட் என்னோட இம்மிடியட் மேனேஜருக்கு எங்க அம்மா அப்பா பேர் கூட தெரியாது. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் நமக்கு நம்ம குழந்தைய காட்ட முடியுது, நம்ம அம்மா அப்பா பேச முடியுது. எவ்வளவு ஒரு வண்டர்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல. நான் வந்து ஜஸ்ட் போன்ல, அதுவும் எப்படின்னா ஐடிலலாம் வந்து புட்டிங் டவுன் த இண்டஸ்ட்ரி, பட் ஐம் டெலிங் யூ மை எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, ஸோ ப்ரொமோஷன் எல்லாம் வந்தது அப்படின்னா சீக்ரெட்டா கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்திருக்கு, இந்த குவார்டர்ல இவ்வளவுதான் பட்ஜெட், சோ உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம், உங்க கலீக்ஸ் கொடுக்க முடியல, சோ கீப் இட் அஸ் அ சீக்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஹியர் டுடே வி ஆர் செலிப்ரேட்டிங், திஸ் இஸ் அ வண்டர்ஃபுல் ஃபோரம். எவ்ரி மந்த், எவ்ரி வீக் தெர் இஸ் செலிப்ரேஷன். ஒவ்வொரு பிஎஃப்ஐ ஆனர்ஸ், பிபிஐ ஆனர்ஸ், சில்வர், கோல்ட், பிளாட்டினம், எம்ரல்ட், டைமண்ட் சொல்லிட்டு அவ்வளோ செலிப்ரேஷன் அண்ட் அவ்வளோ ஒரு செலிப்ரேஷன் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம என்டையர் ஃபேமிலிக்கும் இருக்கு. This is a beautiful feeling. I hope every one of you in the call irukra ovvorathrum neenga vandu ungaloda amma appa vandu indha forum la pesra mari unga kulandha vandu ellarkum hi solli go crown ambassador solra mari neenga visualize panirpinga naanga nambrom. That is what we wanted to give you. This business is all about hope. This business is all about belief. Engalukku nariya belief kadachidhu. Naanga pudusa vandhappo Satish Akila, Dani sir, ma'am paathom, nariya other leaders paathom, avanga grow aaradha paathom. Engalaliyum mudiyum, nammalum vandhu indhalam indha vishayangal la avanga panna vishayangal la panna nammalaliyum jeikka mudiyum abingiradha paathom. So with this note, I'll just pass it on to Karthik. Thank you so much. Hi everyone, Karthik here. Thank you so much everyone. We are overwhelmed. Romba romba sandoshama irukku. So Gayathri sonna maathiri, we want you to visualize your platinum and founder platinum, or you know ungaloda neenga vandu ungaloda platinum and founder platinum break pandrathu kuda neenga visualize pannum, and that is our ultimate goal. We want to give you hope, right? So naanga engalala panna mudiyum appadina definitely it's absolutely possible for all of you here. And definitely vandu, you know, all of you are going to make it happen. So believe it, and definitely vandu adha visualize panunga. So just want to give you a quick introduction about us. You know, Karthik and Gayathri, and definitely you know, if you are there in the business for some time, engaloda platinum recognition la paathirukalam or gold recognition la paathirukalam, we have you know, shared our story, and you know, Amway vandu it's beautiful forum, and you know, I mean, in the recognitions la they also save it, and you know, you can access it anytime. So adu vandu Amway Tamil Nadu oda YouTube la irukku, so you can definitely go ahead and watch it. And you know, just a quick background, na vandu IT la project manager ah work pannit iruken. I have close to 15 years of experience in IT industry. Na vandu chinna vayasula irundhe I want to build a business, or business man ah irkanum appindrathu thought edho oru idhula vandu mind la vandu nalla padinjiruchu. பிஸ்னஸ் பீப்புளுக்கு தான் வந்து நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்கு, அவங்களால டைம் கண்ட்ரோல் பண்ண முடியும், மணி கண்ட்ரோல் பண்ண முடியும், அண்ட் தே ஹாவ் மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் மைண்ட்ல நல்லா பதிஞ்சிருச்சு. அண்ட் சின்ன வயசுல இருந்து ஐ ஆல்வேஸ் வாண்டட் டு டு இட், நிறைய விஷயம் யோசிச்சுட்டே இருப்பேன், அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பேன். அண்ட் ஐ ரிமெம்பர் யூனோ, நாங்கள் காலேஜ்ல ட்ரிப்ஸ் எல்லாம் போகும்போது கூட வென் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஹேவிங் ஃபன் ஐ வில் பி திங்கிங் அபவுட் யூனோ எப்படி இதெல்லாம் பண்றாங்க, ஐ பி ட்ரைங் டு யூனோ கிராப் சம் இன்ஃபர்மேஷன், எப்படி இதெல்லாம் வந்து யூனோ எப்படி ரன் ஆகுது, எப்படி நம்ம இந்த மாதிரி பிசினஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி தாட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஐ ஆல்வேஸ் வாண்ட் டு யூனோ பில் பிசினஸ். காலேஜ் படிக்கும் போதே கொஞ்சம் ஸ்பேர் டைம்ல மணி எல்லாம் மேக் பண்ணிட்டு இருந்தேன், நிறைய லேர்ன் பண்ணியாச்சு, நிறைய லேர்ன் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் காலேஜ் முடிச்சு வென் ஐ வாஸ் திங்கிங் அபவுட் மேக்கிங் யூனோ ஃபுல் டைமா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தெர் வேர் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் ஆப்வியஸ்லி. இல்லையா, ஒருத்தர் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நிறைய ஃபேக்டர்ஸ் விச் ஸ்டாப்ஸ் தெம் பில்டிங் த பிசினஸ். ஒரு கீ ஃபேக்டர் பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டெஃபினட்டா ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். காலேஜ்ல நான் படிக்கும் போது நான் பண்ண மாதிரி கண்டினியூ பண்ண முடியாது ஆஃப்டர் தி கிராஜுவேஷன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஓகே சரி, இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிடலாம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சா கூட பீப்புள் ஆர் நாட் ரெடி டு சப்போர்ட், ரைட்? யூனோ உங்களோட ஃபேமிலி சர்க்கிளையோ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ கூட மோஸ்ட் ஆஃப் தி டைம்ஸ் தே வில் நாட் கம் ஃபார்வர்ட் அண்ட் சப்போர்ட். ஏன் அப்படின்னா அவங்களும் அந்த பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வி வில் பிகம் அ காம்படிட்டர் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு டெஃபினட்டா தட்ஸ் அ பிக் சேலஞ்ச். அண்ட் சப்போர்ட் வந்து யாரு யூனோ, ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா வந்து ஹி வாஸ் அ பிசினஸ் மேன்,
ஒரு பில்டிங் மெட்டீரியல்ஸ் ஹார்ட்வேர் ஷாப் வந்து வச்சிருந்தாரு. ஸோ அவர் வந்து எங்கேயாவது வெளியில போகணும் அப்படின்னா அந்த டேபிள்ல யார் வந்து கவுண்டர்ல உட்கார போறாங்க அப்படின்றது ஹில் பி திங்கிங் அ லாட் ரைட். ஸோ யாரோ ஒருத்தர் ட்ரஸ்டான பர்சன் வந்து ட்ரஸ்டட் பர்சன் வந்து அங்கே இருக்கணும் அண்ட் தே ஷுட் பி யூனோ சப்போர்ட்டிங் யூ. அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் வந்து வேணும் ரைட். ஸோ இது எல்லாமே ஓகே ரிஸ்க் எடுக்க ரெடியா இருக்கேனா அப்படின்னா வேணாம் பயம் ஏன்னா ரிஸ்க் நிறைய இருக்கு அண்ட் டைம் ரைட் ஐ ஹாவ் டு புட் இன் மை 100% டைம். நிறைய மணி இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா ஆப்வியஸ்லி இல்லையா. ஸோ ஏன்னா டைம் வந்து நான் அங்கே போடணும் ஓகே. ஸோ தட் இஸ் ஆல்சோ லாட் ஆஃப் திங் ஐ மீன் மேன் பவர் மேன் பவர் வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் இல்லையா. ஸோ யூ ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் யுவர் எம்ப்ளாயிஸ் ஓகே. ஸோ இட்ஸ் நாட் ஈஸி டு மேனேஜ் எம்ப்ளாயிஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ். ஸோ அப்பா சொன்னாரு கோ அட் அண்ட் ஏன்னா ஒரு ஒரு ஜாப் வந்து ஒன்று வாங்கிக்கோ. இன்ஃபேக்ட் ஆன் கேம்பஸில் செலக்ட் ஆயிருந்தேன் அண்ட் ஐ டிசைட் டு டேக் தட் ஆஃபர் லெட்டர் அண்ட் ஸ்டார்டட் ஒர்க்கிங். ஸோ ஒர்க் பண்ணிட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வீவர் திங்கிங் அண்ட் அண்ட் டைம் வீவர் ஆல்சோ கமிட்டட் அண்ட் நாங்கள் வந்து நிறைய விஷயம் பேசிப்போம். வி ஹவ் டு லேர்ன் டுகெதர். நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டே பார்ட் டைம்ல எம்பிஏ வந்து பண்ணணும். We have to learn together and business vandu perusa pannanum appdi solitte so naanga ambi business varaporam appindrathu vandu theriyadhu but we have to learn and grow together appindra oru vishayam work together and grow together appindra thought epoyume irundhite irundhuchu. We used to talk a lot about it right. So nariya vishayam indha mari explore pannit irumbodhu I think God answered our prayers. Best of the best business opportunity we got it. And ஒரு என்னோட ரூம்மேட் வந்து ஹீஸ் மை அப்ளைன் ஸ்பான்சர் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அண்ட் ஹீ செட் சம்படி இஸ் கமிங் டு பெங்களூர் ஃப்ரம் சென்னை. அவர் வந்து பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. ஸோ ஐ ரிமெம்பர் ஒன் ஃபைன் சண்டே மார்னிங் நான் வந்து போயிட்டு ஐ சா த பிசினஸ் பிளான். நான் வந்து அவரோட ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது ஓகே. ஸோ நான் வந்து ஐடியில் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணிட்டு ஐடியில் க்ரோ ஆகணும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து ஆல்ரெடி வந்து பிசினஸ்ல சாரி ஐடில சக்சஸ்ஃபுல்லா இருக்க ஒருத்தர் வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு அவரோட ஸ்பேர் டைம்ல ரைட். ஸோ நிறைய விஷயம் என் மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது. ஸ்பேர் டைம்ல பிசினஸ் பண்ண முடியுமா ஓகே சூப்பர். ஸோ சண்டே என்ன பண்ண போறோம் நத்திங் ப்ரொடக்டிவ் இல்லையா. ஸோ அந்த ப்ரொடக்டிவிட்டி இல்லாம வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். ஒய் நாட் பிசினஸ் ரைட். சாட்டர்டே சண்டேஸ் அண்ட் ஈவினிங்ஸ்ல வந்து ப்ரொடக்டிவா இல்லாம நம்ம வந்து இருக்கிறத வந்து அந்த டைம் வந்து வி ஆர் கோயிங் டு கன்வெர்ட் அண்ட் build a business அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சுது. அண்ட் வி ஹவ் டிசைட் டு go ahead and start the business. Of course we did some analysis. நான் வந்து நிறைய பிசினஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன் இந்த பிசினஸ் வரதுக்கு முன்னாடி. மேட்வர் கன்சல்டன்சி இந்த டெக்ஸ்டைல்ஸ்ல கொஞ்சம் சின்ன இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அதுல வந்து நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த பிசினஸ் வந்து எனக்கு ஈஸியா புரிஞ்சுது ரைட். ஸோ நிறைய விஷயம் வந்து இந்த மாதிரி எல்லாம் பார்த்தவங்களுக்கு வந்து ஓகே இந்த பிசினஸ் ரொம்ப இதுவா இருக்கு ஈஸியா இருக்கு. I mean, I took some time to understand. நிறைய learn பண்ணிக்கிட்டேன், நிறைய information கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டனால I was able to compare. So what I would recommend is, if you are new here, இந்த business opportunity-யை இந்த business-ல நான் இப்போ நான் சொன்னேன் ஒரு சில components-ல ஒரு சில factors, அதெல்லாம் வந்து மற்ற business பண்ணுறதுக்கும் இந்த business-லையும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ ஐ வாண்ட் யூ டு கம்பேர் Amway business opportunity with any other traditional business, any conventional business would compare panni paarenga right. So the by the time you complete your analysis I'll tell you something neenga indha business ah perusa pannalam appdi solla decide pannuvinga okay. So that's how I also started the business and from that time the journey was beautiful right. So people lot of people to support us kuda work pandradhukku ready ah irukanga enga kadaikum indha opportunity na nariya நிறைய விஷயம் வந்து பார்த்துருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேமிலி நாட் ரெடி டு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அப்ளைன்ஸ் தே ஆர் ட்ராவலிங் ஃப்ரம் சென்னை டு பெங்களூர், சென்னையிலேருந்து பெங்களூருக்கு ட்ராவல் பண்ணி தே ஆர் கிவிங் அஸ் இன்ஃபர்மேஷன், தேர் ட்ரைனிங் அஸ் அண்ட் எங்கே போய் ஆம்வே ட்ரைனிங்ஸை கற்றுக்கணும், ஆம்வே ஸ்டோர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் காமிக்கிறது, ப்ராடக்ட்ஸை பற்றின இன்ஃபர்மேஷன் நிறையா கொடுக்கறது, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பண்ணணும், எப்படி வந்து பீப்புள் கிட்ட மெசேஜ் கன்வே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நமக்கு ஷேர் பண்ணிட்டு தேர் ப்ரொவைடிங் அ சப்போர்ட் ரைட். ஸோ நமக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு விட்டுறாங்களா இல்லை, ஒன்ஸ் வி ஹாவ் அ பட்டிங் டீம் இல்லையா. ஸோ நம்ம டீம் வந்ததுக்கு அப்புறம் தேர் அடுத்த லெவலில் இறங்கி தேர் ஹெல்பிங் த டீம் ஓகே. ஸோ தட் இஸ் ஒன் திங் விச் ஐ லைக். நான் மட்டுமே இங்கே நான் பணம் சம்பாதிக்கல, ஐ எம் ஆல்சோ ஹெல்பிங் லாட் ஆஃப் அதர் பீப்புள் டு மேக் மணி ரைட். ஸோ விச் இஸ் டெஃபினெட்லி ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு விஷயம். வி ஆர் ஹெல்பிங் லாட் ஆஃப் பீப்புள். ஸோ நாங்கள் மட்டும் ஃபவுண்டர் பிளாட்ஃபார்ம் ஆகல, வி ஆர் ஏபிள் டு ஹெல்ப் ஃபைண்ட் சம்படி இன் ஆர் ஆர்கனைசேஷன்
அவங்க வந்து பிளாட்டினம் போறதுக்கு வந்து we were able to help and we are going to we have identified a lot of people and we are helping them to go platinum and here we are. Hey, hi everyone. என்னோட நேம் காயத்ரி. அ குவிக் பேக்ரவுண்ட் அபவுட் மை செல்ஃப். நான் வந்து பேசிக்லி பார்ன் அண்ட் ப்ராடக்ட் இன் சென்னை. அம்மா வந்து கேரளா, அப்பா வந்து சேலம். ஸோ பட் வி வர் செட்டில்டு இன் சென்னை அண்ட் சூப்பராக போச்சு. சைல்ட்ஹுட்லேருந்து வந்து த சென்டர் ஆஃப் த லைஃப் அப்படின்னா எஜுகேஷன் தான். ஃபேமிலியில் வந்து டாட்டா இஸ் அ வெரி பிக் சயின்டிஸ்ட். அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ எஜுகேஷன் வாஸ் த ப்ரையாரிட்டி. ஸோ அப்படிதான் லைஃப் போச்சு. ஐ டாப் மை ஸ்கூல். அப்புறம் வந்து காலேஜ் போனோம். காலேஜ்ல போனோம்னா அம்மா அப்பா வந்து காலேஜ் போறப்போ தே ஜஸ்ட் டோல் மீ ஒன் திங், காலேஜ் விட்டு வெளில வரும்போது காலேஜ்ல வந்து பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்டா வரணும், அதுதான் எங்களோட ட்ரீம் அப்படின்னு அம்மா அப்பா வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ ஐ ஹேப்பன் டு பி த பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் இன் மை காலேஜ் ஃபார் தட் இயர் பிகாஸ் ஐ வாண்டட் டு ஃபுல்ஃபில் மை அம்மா அப்பாஸ் ட்ரீம். அப்போ வந்து நான் ஏன் இப்போ இந்த இதை சொல்றேன் அப்படின்னா, அவங்களோட ட்ரீம்க்காக தான் நான் ஒர்க் பண்ணேன். அவங்களுக்காக தான் நான் வந்து அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் ஆகணும்னு நினைச்சேன். தட் வாஸ் ஆக்சுவலி நாட் மை ட்ரீம். ஆனால் தென் தே கேவ் மீ தட் அவார்டு. எங்க அம்மா அப்பா வந்து ஸ்டேஜ் வரல, ஜஸ்ட் ஒரு ஓரத்துல லாஸ்ட்ல நின்று அதை பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு எங்களுக்கு முன்னாடி அவங்க பேசுறாங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த எவ்வளவு பேரால இந்த இந்த ஒரு விஷயத்த ரிலேட் பண்ணிக்க முடியும்னு எனக்கு தெரியல. திஸ் இஸ் வாட் வி கெட் ஃப்ரம் நான்வே. ஒரு அவ்வளவு வருஷம் படிச்சுட்டு அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு அந்த ரெக்கக்னிஷன் யாருனால, ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம ஃபேமிலி சப்போர்ட்னால இல்லாம இப்படி வந்து வர முடியாது. கண்டிப்பா அவங்க பிளெஸிங்ஸ், அவங்களுடைய நாட் பிசிக்கல் சப்போர்ட், மென்டல் சப்போர்ட் அது நமக்கு கண்டிப்பா வந்து இருக்கணும். இன் அவர் கேஸ் தெர் இஸ் லாட் ஆஃப் பிசிக்கல் சப்போர்ட் ஆல்சோ அவங்க வந்து பண்ணியிருக்காங்க எங்களுக்காக. ஸோ டெஃபினட்டா வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாம நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. ஸோ அப்படி வந்து போயிட்டு இருந்தது. காட் பிளேஸ்ட் இன் கேம்பஸ் பெங்களூர், அதுக்காக தான் வந்தோம் ஜாபுக்காக. ஸோ கார்த்திக் வாஸ் அ பிக் ட்ரீமர். எனக்கு வந்து மைண்ட்ல எங்க தாத்தாவோட லைஃப் ஸ்டைல், ஹி வாஸ் அ பிசினஸ் மேன் ஆல்சோ. ஸோ அவர் வந்து கார் டிரைவர் வச்சுட்டு காரு பயங்கர ஒரு ஆசம் லைஃப் ஸ்டைல் இருந்தாரு. ஸோ என் மைண்ட்ல வந்து பிசினஸ் மேனா இருந்தோம்னா நமக்கு நிறைய மரியாதை கிடைக்கும், ஒரு பயங்கர ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும்தான் இருந்தது. பட் நான் பிசினஸ் பண்ண முடியுமா, எனக்கு வந்து பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்லாம் நான் பெருசா யோசிக்கல. பட் ஓரத்துல வந்து அந்த ஒரு குட்டி ட்ரீம் வந்து இருந்துட்டே இருந்தது. அதை வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்த அப்புறம் தான் ஐ ஆல்சோ எக்ஸ்ப்ளோர்ட் ஆக்சுவலா. பட் கார்த்திக் வாஸ் அ வெரி வெரி பிக் ட்ரீமர். நிறைய வந்து இது கட்டணும், அது பண்ணணும், பெருசா பண்ணணும் அப்படின்னு பேசிட்டே இருப்பாரு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவருக்கு வந்து காமிச்சவர் வந்து மிஸ்டர் டானிசன் சார் தான். ஸோ ஹி வாஸ் ஜஸ்ட் ஸ்பீக்கிங் அபவுட் ஹிம் ஆஃப்டர் த ஆப்பர்ச்சுனிட்டி. அவர் வந்து அவர் இப்படி பேசினாரு, அவ்வளோ ஆம்வே பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை எவ்வளோ ரெஸ்பெக்டபிளா காமிச்சாரு தெரியுமா, எப்படி வந்து இது பண்ணாரு தெரியுமா. ஸோ வி அண்டர்ஸ்டுட் தட் அவர் அவர் எவ்வளோ ப்ரொஃபஷனலா ப்ரெசென்ட் பண்ணாரு தெரியுமா. ஹி வாஸ் ஜஸ்ட் டாக்கிங் அபவுட் மிஸ்டர் டானிசன் சார் அண்ட் தட் டே அவர் லைஃப் சேஞ்ச். கண்டிப்பா வந்து எங்களோட God sent messenger தான் அவரு. Thank God we are ever grateful to him. அவர் வந்து இந்த business opportunity வந்து எங்களுக்கு காமிச்சாரு. And after that never turning back. Simple thing that time we were committed. அப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு தான், எனக்கு பெருசா நான் அந்த opportunity பார்க்கல, இவர் பார்த்துட்டு வந்து எனக்கு சொன்னதுதான். பட் என் மைண்ட்ல ஒரே ஒரு விஷயம் தான் ஓடிட்டு இருந்தது, நம்மளோட என்டையர் ஃபியூச்சர், நம்ம என்டையர் லைஃப இவரை நம்பி நம்ம வந்து கொடுக்க போறோம், இவரை கல்யாணம் பண்ணிட்டு இவர் கூட ஸ்பெண்ட் பண்ண போறோம். இந்த ஒரு விஷயத்துல நாம ஏன் இவரை ட்ரஸ்ட் பண்ணி இவரை சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான் எனக்குள்ள இருந்தது. தட்ஸ் இட். அன்னைக்கு டிசைட் பண்ணதான் டில் நவ் ஐ எம் ஆல்வேஸ் வித் ஹிம் பில்டிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ திஸ் இஸ் அ ஸ்மால் மெசேஜ் ஃபார் ஆல் த ஸ்பவுஸ் அவுட் தேர். ஐ மீன் உங்களோட ஹஸ்பண்ட் இல்ல உங்களோட ஒய்ஃப் இந்த பிசினஸ் வந்து தனியா பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா, இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க இல்ல இந்த ரெக்கார்டிங் அப்புறம் நீங்க பாக்குறீங்கன்னா, டெஃபினெட்லி ட்ரஸ்ட் மீ, உங்க ஸ்பவுஸ நம்பி ஒரு 6 months to 1 year யூ சப்போர்ட் தம் இந்த பிசினஸ், யூ வில் சீ ஹவு ஃபாஸ்ட், நீங்க எவ்வளவு ஃபாஸ்டா உங்க பிசினஸ் வந்து க்ரோ ஆகுது அப்படிங்கறது நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. திஸ் இஸ் அ பியூட்டிஃபுல் பிசினஸ். இந்த பிசினஸ்ல வந்து நிறைய மணி பத்தி நிறைய பார்த்துட்டோம் ஒவ்வொரு செஷன்லயும் வந்து, கோர் பிளஸ், பிஎஃப்ஐ, பிபிஐ, சிஎஸ்ஐ. இப்ப வந்து மணிக்கு டர்த்தே கிடையாது, அவ்வளோ இன்கம் கொடுக்குறாங்க, ஆம்வே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. பட் அதை தவிர நிறைய இன்டான்ஜிபிள்ஸ் இந்த பிசினஸ்ல இருக்கு, குட்டி குட்டி வேல்யூஸ் வந்து, அதை பத்தியும் நாங்க வந்து ஷேர் பண்ண போறோம். பட் தட் இஸ் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி. ஸோ திஸ் இஸ் அ குவிக் பேக்ரவுண்ட் அபவுட் மை செல்ஃப். ஸோ இப்படிதான் வந்து இந்த பிசினஸ்க்குள்ள வந்தோம். இனிஷியலா பாத்தீங்க அப்படின்னா
We were thoroughly excited. இந்த மாதிரி ஒரு பர்சனை மீட் பண்ணதுனால, ரெண்டாவது வந்து இந்த ப்ராடக்ட்ஸ், வாவ் அமேசிங் ப்ராடக்ட்ஸ். இமீடியட்டா நாங்க ஸ்டார்ட் பண்ண விஷயம், தி பெஸ்ட் திங் தட் வி ஹவ் டன், பெஸ்ட் விஷயம் நீங்க என்ன பண்ணீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா, இமீடியட்டா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம நாங்க சொல்றது என்னன்னா, வி ஸ்டார்டட் யூசிங் த ப்ராடக்ட். இம்மீடியட்டா வி ஸ்டார்டட் யூசிங் ஆல் த ப்ராடக்ட்ஸ், வாட் எவர் வாஸ் அஃபோர்டபிள் ஃபார் அஸ் இனிஷியலா அப்ப வந்துட்டு, அண்ட் எங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஐ ஸ்டார்டட் யூசிங் சப்ளிமெண்ட்ஸ் வெரி வெரி க்ளோஸ் டு அவர் ஹார்ட். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றேன். அண்ட் வி ஆல்சோ ஸ்டார்டட் யூசிங் சம் ஆர்டிஸ்ட்ரி ப்ராடக்ட்ஸ். ஸோ நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருந்தேன் ஆக்சுவலா வந்து. ஸோ என்னோட நான் வந்து வாங்கி யூஸ் பண்றதை பார்த்துட்டு அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஹே, உன் ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கே, நீ என்ன யூஸ் பண்ற, த்ரீ மந்த்ஸ்ல இவ்வளோ டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ் வந்து உன்னோட ஸ்கின்ல வந்து வந்திருக்கே, என்ன பண்ற, எப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தே ஸ்டார்டட் ஆஸ்கிங். அதுக்கப்புறம் என்னோட ஆஃபீஸ்ல என்னோட கொலீக்ஸ் எல்லாம் வந்து தே ஸ்டார்டட் நோட்டீசிங் த டிஃபரன்ஸ். அண்ட் ஐ பர்சனலி ஸ்டார்டட் நோட்டீசிங் அ லாட் ஆஃப் டிஃபரன்ஸ் இன் மை ஹெல்த். என்னோட ஹெல்த் வந்து பாசிட்டிவா வந்து ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றதுனால நிறைய நேரம் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து கழுத்து வலிக்கும், ரொம்ப அப்படியே எண்ட் ஆஃப் த டே வந்து அப்படியே புழிஞ்சு எடுத்த மாதிரி வீட்டுக்கு வருவோம். பட் ஃபார் தீஸ் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய நாள் வந்து மை ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் டு ஆஸ்க் மீ, மை ரூம்மேட்ஸ், எப்படி காலையில போன மாதிரி இப்பவும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இவ்வளோ ஆக்டிவா வந்திருக்க அப்படின்னு சொல்லி நிறைய தடவை வந்து வர அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டெஃபினட்டா வந்து தீஸ் சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் திஸ் ப்ராடக்ட்ஸ் ஆர் அமேசிங். நிறைய டெஸ்டிமோனி இருக்கு. அடுத்த நல்ல விஷயம் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், எஸ்பெஷலி த சப்ளிமெண்ட் ரேஞ்ச். எங்க அம்மாவுக்கு வந்து பயங்கர மூட்டு வலி இருந்தது அப்போ, ஷி யூஸ் டு ஸ்ட்ரகிள் அலாட், நைட்டு தூங்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, அழுவாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கும், என்னால அந்த வலியை வாங்கவும் முடியாது, இப்படி அழறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போய் டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அங்க. பட் இந்த சப்ளிமெண்ட்ஸை ரெகுலரா எடுத்துட்டு ப்ராப்பரான டயட் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் இன் 1 year's டைம் we saw drastic difference in her health. ellarum veetu pakkathula irukkira ellarum kekka aarambichitaanga, my mom is actually a teacher, so ellarum enna miss neenga vandu bayangara super ah nadakkureenga ipo ennaachu enna maatram unga kitta neenga enna panninga appdin solli nariya per kekkumbodhu enga amma manasara sandoshama na vandu en ponnu enak neutralite supplements kudutha na adala eduthukitten ava kudutha supplement la saapta enak romba nalla aichu appdin solli avanga experience share panniye we got lot of clients in Neutralite for not only for knee problems, so many other issues, because ungalku idhukku work a irukna namakku ellathukume work aagum appdin solitte or bayangara trust build aachu. So definitely vandu iniki neenga new person a irukinga, brand new a irukinga, idhu dhaan ungala first session, or neenga last 3 months illa 6 months la business start pannirukinga, innum neenga indha business la oru product kuda na innum try pannala pa appdin irundinga, iniki night indha session mudinjavanga the first thing I would recommend you is please don't miss out on this quality products. You will be amazed. Na solren appadiye veeka indha maari la kuda porul kada iruka, ivlo quality ana porul la iruka, namakku enna da ivlo naal theriyaliye appdi neenga ella veekra alavukku irukum nama products. I can vouch on it any day. And கார்த்திகோட ஹெல்த் ஆல்சோ, ஹி வில் ஷேர் ஹிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் த ப்ராடக்ட்ஸ். அண்ட் அவங்களோட அம்மா அப்பாவோட ஹெல்த்லயும் சரி அவ்வளோ டிஃபரன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்படி வந்து பர்சனல் யூஸ் வந்து எங்களுக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது, எங்களுக்கு வந்து ஒரு பிலீஃப் கொடுத்தது, ஓ இந்த பிசினஸ் வந்து நம்ம இது இவ்வளோ நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வச்சுட்டு நம்ம ஈஸியா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு கிடைச்சது வந்து கண்டிப்பா ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் செல்ஃப் யூஸ் பண்ணதுனால தான். ப்ராப்ளி யூ கேன் ஷேர் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ். Yeah, sure. You know, personally, Neutralite வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. அண்ட் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து செல்ஃப் யூஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த பிலீஃப் லெவல் ஜாஸ்தியாகும். ஏன்னா உங்களோட அப்போ வந்து நம்ம மைண்ட்ல இருந்து ஹார்ட்டுக்கு வந்து பிசினஸ் போகும். டெஃபினட்டா அந்த ஷிஃப்ட் நடந்துருச்சு அப்படின்னா ஐ டெல் யூ சம்திங், யூ வில் கிராக் திஸ் பிசினஸ். இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இன்னைக்கு எங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே என்னவா இருக்க போகுது அப்படின்னா, இஃப் யூ ஆர் நியூ ஹியர் ரைட், ஸோ ஸ்டே பேக் and nariya vishayam ungalkaga share panna porom. I am sure you know this is going to be very very helpful. Okay, so the first and very very important thing, naanga the business ulla vandoniyo or ninga anybody for that matter ninga business ku la varumbodhu, what you are you know doing is you are becoming a smart consumer. Velila ninga verum consumer ah mattum dhaan irpinga, ana indha business ku la vandoniyo you are going to become a smart consumer, right? Inna the smart consumer appadina, you know, velila vandu namakku vandu as a consumer ah ninga enna panna mudiyum appadina, you can buy some product. ஆனா நீங்க பே பண்ற ப்ராடக்ட்டுக்கு வந்து அந்த குவாலிட்டி இருக்குமா அப்படின்னா, ஐ டோன்ட் திங்க் சோ. யூ நோ இட் வில் நாட் பி வொர்த் ஃபார் மணி. பட் இங்க ஆம்வேவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அப்சல்யூட்லி யூ நோ டெஃபினட்டா வந்து இட் இஸ் வொர்த் ஃபார் மணி.
each and every penny what we pay, it is worth, right? And in the business, in the products, only you can compare it, you know, you can evaluate with the market products, right? இது வந்து ப்ரூவ் பண்ண முடியும். இந்த பிசினஸ் உங்களுக்கு கொடுத்தவங்க ஆகட்டும், இல்ல தேர் ஆர் லாட் ஆஃப் வீடியோஸ், ஆம்வியோட வீடியோஸ் இருக்கு, ஆம்வியோ ட்ரைனிங்ல வந்து நீங்க வந்து எவிடென்ஷியலா பார்க்க முடியும். யூ கேன் கம்பேர் இட் அண்ட் சீ இந்த ப்ராடக்ட் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. வெளில நான் யூஸ் பண்ற ப்ராடக்ட் நான் கம்பேர் பண்ணி பெஸ்ட் ப்ராடக்ட் தெரிஞ்சுக்க முடியுமா? அப்சல்யூட்லி நாட் பாசிபிள், ரைட்? அண்ட் வேர்ல்ட் கிளாஸ் ப்ராடக்ட்ஸ், ரைட்? சோ வேர்ல்ட் கிளாஸ் ப்ராடக்ட் வித்அவுட் எனி டவுட்ஸ். வெளியில வந்து அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னா, எக்ஸ் பிராண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து மேபி அன் ஆவரேஜ் கிளாஸ் ப்ராடக்டா தான் இருக்கும். Okay, so not everybody will get access to a world class product. It's very important. And idellathiyum vida vandu in the product, yeah, very important, you know, cost effective nammoda products. Definitely it is not expensive. Ella product you compare panni pathinga, if you learn the product right, definitely in the product it is cost effective. Okay, and in the product comes with a business opportunity. You are not just a consumer, you are becoming a presumer, you are going to make money from the product what you are using. That's beautiful thing. So you are, congratulations, you have become a smart consumer. Okay, so nariya category, you know, of people living in the business, like in the call la ipo maybe you are a student, right? Now vandha student ah vandha nariya opportunity theditten edhaadhu onnu pananum nenacha, and after the graduation now vandha business opportunity edhaadhu onnu pananum nenacha. And you know, nariya per business opportunity theditt irukalam, or somebody, you know, professional ah irukalam neenga indha call la, and you know, you are still thinking what to do, nan enna pandrathu appdi solreda, retired person ah irukalam, maybe you are a homemaker, or you are a you know, women, working women, and you are trying to, you know, strike a balance between personal life and your professional life. So indha maadhiri neenga endha category ah irukalam, maybe you know, இந்த கால வந்து ஃபுல் டைம் நான் அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கலாம். ஆர் யூ ஆர் சம்படி யூ நோ வாண்ட்ஸ் டு பில்ட் அ வெரி பிக் பிசினஸ் எம்பையர், நான் வந்து அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கலாம். இஸ் இட் அ ரைட் பிளேஸ் அப்படின்ற ஒரு டவுட் கூட உங்க மைண்ட்ல இருக்கலாம். யூ ஆர் யூ நோ ஹியர் டு ஃபிகர் அவுட் இது வந்து இந்த பிசினஸ் ரைட் பிசினஸா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். ஸோ வி ஆர் கோயிங் டு டாக் டு யூ. ஓகே, ஸோ ஐ டெல் யூ சம்திங். யூ நோ, when I said, you know, take it as a homework, go back and do your analysis, you know, compare பண்ணி பாருங்க traditional business உங்களோட professional anything, you know, any profession வந்து நீங்க compare பண்ணி பாருங்க, and I'll tell you, you know, result வந்து Amway business opportunity is the best. Okay, right? So let's say a student, you know, ஒரு ஸ்டூடெண்டா வந்து நீங்க ஒரு opportunity தேடிட்டு இருக்கீங்க, or somebody had invited you here, ஆனா வந்து நீங்க என்ன business பண்றதுக்கு decide பண்ணல. Most of the business இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து யூனோ இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னாலே யூல் பி திங்கிங் எவ்ரிபடி வில் டாக் அபவுட் ஜாப், நல்லா படிக்கணும், நல்லா ஒரு வேலை வாங்கணும், செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தட் இஸ் நத்திங் கால் எஸ் செட்டில் இன் ஜாப், ரைட்? ஸோ அன்லெஸ் அண்டில் யூனோ கைண்ட் ஆஃப் ஐ ஷுட் சே நீங்க வந்து ஒரு கம்பெனியில் போயிட்டு லாங் டேர்ம் வந்து ஒர்க் பண்ணுறதுலாம் வந்து இட்ஸ் இட் மே நாட் பி பாசிபிள் அன்லெஸ் அண்டில் யூ ஆர் அன் எம்ப்ளாயி ஆஃப் ஆம்வே, ரைட்? பட் நாட் ஆம்வே இஸ் ரெக்ரூட்டிங் எவ்ரிபடி, right? Nariya employees avanga recruit panna mudiyadhu, right? Okay, so absolutely, you know, Amway employees are doing a great job and they are providing a big support for us. Okay, so okay, so coming back, you know, students vandu students irukinga na vandu job dhaan po poran, but maybe or spare time la ipo na vandu edhaadhu extra income sambadhikalaam nu vandirken appo I'll tell you something, you know, I just want to share my screen also. 2030 la vandu, right? So 2030 la you know, newa vandu 145 million non-form jobs theva, right? So avlo resources vandu graduation mudiche engineering mudicho or any degree for that matter mudichida people will be ready, so many resources will be ready, right? So that is what the last bar shows, right? 2020 la pathinga appadina 474 new jobs vandu 474 million new jobs vandu create aachu, right? So idu in the 10 years period la vandu how it is going to be appdin pathinga na, right? So it is obviously increasing. India is going to be, you know, 2050 la it is going to be the youngest country, and nariya vandu working people irukka pora country vandu India, but avlo perukku vandu na jobs kudukka mudiyuma, right? So this is the report from McKinsey. Avanga enna solranga na adutha 10 years analyze panni 2030 la at least 90 million non form jobs, right? And non form jobs vandu create aagu, adhaadu non form resources vandu ready ah irupanga appdin solli solranga. Okay, so avlo perukku job create panna mudiyuma India la
கவர்மெண்ட்னால ஆர் யூனோ எனி எனி அதர் பிசினஸ் ஃபார் தட் மேட்டர். ஓகே, ஸோ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து தெர் இஸ் அ ட்ரெண்ட், ஒர்க்கிங் விமன் வந்து கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. த ரீசன் பீயிங் யூனோ வாட் ஐ ஃபீல் இஸ் யூனோ மேபி தே ஆர் நாட் ஏபிள் டு ஸ்ட்ரைக் அ பேலன்ஸ் பிட்வீன் பர்சனல் ப்ரொஃபஷனல் லைஃப் அண்ட் பர்சனல் லைஃப். That's why, you know, women employees are, you know, women are quitting jobs and they are staying back at home. That could be the reason. Oruvela and the women who are working for the ready are coming, we will also join the workforce. Abdina, another 55 million jobs are required. So in total, it is 145 million non-farm jobs. Can our country produce or give so many jobs? நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ஸ் தான் வேணும் நினைக்கிறோம். இஸ் இட் பாசிபிள் ஃபார் தி கவர்மெண்ட் டு கிவ் சோ மெனி ஜாப்ஸ்? யூனோ நம்ம நம்ம வந்து ஜென்ரலாகவே மைண்ட் செட் என்ன, படிக்கணும் ரைட், நல்ல வேலை வாங்கணும், செட்டில் ஆகணும். கேன் தி கவர்மெண்ட் அண்ட் தி பிசினஸ் கிவ் சோ மெனி ஜாப்ஸ் ரைட்? ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் ஜாப் கொடுக்கணும் அப்படின்னா கண்ட்ரி வந்துட்டு ஷுட் க்ரோ இன்னும் ஒரு 8.5% வந்து ஜிடிபி எவ்ரி இயர் வந்து க்ரோ ஆகணும். இப்போ அவ்வளோ க்ரோ ஆகிட்டு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனோ த ரிப்போர்ட் சே லாஸ்ட் இயர் வந்து 4.2% க்ரோ ஆச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம், டபுள் த ஸ்பீடில் வந்து க்ரோ ஆகணும், அப்போ தான் எல்லாருக்குமே ஜாப் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் ரைட்? இல்லைன்னா வந்து க்ரோ ஆக முடியாது, ஜாப்ஸ் எல்லாருக்கும் கிடைக்காது ரைட். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா யூ கேன் சீ திஸ் திஸ் இஸ் 2021 ரைட். ஜாப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன்ல, let's say, no, let's talk about April, okay? So last year, 2019, 922,430 jobs were created. But wherein last year, it was only 20,164. Maybe it was because of pandemic corona situation. You know, so is it possible for us to grow so fast? Overall, 847,549, the white bar. That's what we created. But the previous year பாத்தீங்க அப்படினா it is huge. Okay, so are we sure இந்த மாதிரி pandemic லாம் எதுவும் வராது, countries can create a job அப்படின்றத வந்து நம்ம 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 வந்து ஷூரா சொல்ல முடியுமா ரைட்? So may not be possible. So you know the reason why I showed that is if you are a student here right, நான் வந்து ஜாப் பத்தி மட்டுமே தான் யோசிச்சிட்டு இருக்க போறேன் அப்படினா, you know, this is how the situation is. Why not? Government மட்டும்தான் வந்துட்டு ஜாப்ஸை கிரியேட் பண்ணி கொடுக்கணுமா? நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? Let us go ahead and start the business. Let's build the business. Let's help a lot of other people. இது எல்லாருக்கும், you know, we have to, you know, give that information. Boss, don't just get ready for job. Right? ஆடு வளர்க்கும் போதே வந்து கசாப்பு கடைக்கு போறதுக்கே ரெடி ஆகிட்டு கூடாது. Right? So there are so many other things. There are so many other things. Right? So, அதை வந்து நம்ம இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில இருக்கவங்க ஆல்ரெடி புரிஞ்சுக்கிட்டவங்க, we have to take that responsibility and we have to go and spread. We have to, you know, help a lot of other people. Okay? So, you know, நமக்கு எல்லாமே சொல்லி வளர்க்குறாங்க, இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, ஜாப் நல்ல ஜாப், ஜாப் போனால் செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. I'll tell you a story, you know, there was a farmer. அந்த ஃபார்மர் வந்து he was climbing a mountain. மலைக்கு மேலே போயிட்டு அவர் பார்க்குறாரு, he was taking some rest, he was relaxing. அப்போ வந்து he was noticing ஒரு நெஸ்ட் ஒன்று பார்க்குறாரு. அந்த நெஸ்ட்ல வந்து முட்டை இருந்திருக்கு, ஏன்னா தட் வாஸ் அ ஈகிள் ஏக். அந்த ஈகிளோட முட்டை அங்க இருந்திருக்கு. இவர் அதை தொட்டு பாக்குறாரு, கொஞ்சம் வார்மா இருக்கு. ஸோ அவருக்கு தெரியுது, ஓகே இந்த முட்டை வந்து ஏன்னா ஹேட்ச் பண்ணி வெளில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். பட் அங்க வந்து மாம் ஈகிள் அவங்களோட சிப்ளிங்ஸ் யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு பாக்குறாரு அந்த ஃபார்மர். அவரோட அங்க வரும் அங்க வெயிட் பண்ணி பாக்குறாரு, யாருமே வரல. இட்ஸ் கைண்ட் ஆஃப் அன் அபாண்டன்ட் நெஸ்ட். ஓகே, இந்த முட்டையை வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம ஏதாவது இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறார். அவரோட இன்டென்ஷன் என்ன, வி ஹாவ் டு கோ ஹெல்ப் திஸ் அப்படின்ற ஒரு தான் தாட்டு. அவர் என்ன பண்றாரு, அந்த முட்டையை எடுத்துட்டு போய் அவரோட அவரோட ஃபார்மிங் லேண்ட்ல இருக்க அந்த யூனோ சிக்கன் யார்ட்ல வந்துட்டு அவர் கொண்டு போய் அந்த கோழியோட இதுல வைக்கிறாரு, யூனோ அந்த நெஸ்ட்ல வைக்கிறாரு. அங்க கோழியும் என்ன பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னா, இட் இஸ் கம்மிங் அண்ட் ஹேச்சிங், ஹேச் பண்ணி அது வந்து அது முட்டையா ஒரு யூனோ வெடிச்சு அது படிக்கும் போதே ஜாப் ஜாப் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஜாப் பேசுறாங்க, லெக்சரர்ஸ் ஜாப் பத்தி பேசுறாங்க,
எவ்வளவு பிளேஸ்மெண்ட் ஆயிருக்குன்னு பேசுறாங்க. பெரிய போர்டு வச்சிருப்பாங்க, அந்த போர்டுல வந்து யாரெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகுறாங்களோ அவங்க நீட்ஸ் எல்லாம் ஆட் ஆகும். ஸோ பீப்புளுக்கு அங்க இருக்க கோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆன் கேம்பஸ்ல பிளேஸ் ஆகணும், என்னோட நேம் அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாட் தான் நிறைய இருக்கும், ரைட்? ஸோ அந்த அந்த ஈகிள் வந்து வெளியில வந்துருச்சு, அது வளருது பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா சிக்கனோட, அந்த சிக்கன்ஸோட தான் வளருது, அந்த சிக்கன் மாதிரியே போகுது நடக்குது. யூனோ ஹி இஸ் நாட் ஃபிளைங், அதோட அது மாதிரியே கிரைன்ஸ் சாப்பிடுது, அது மாதிரியே அதோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. Right, so that is how lot of people are, we are coming out, getting into a corporate, okay, mele edavad eagle varuda, edavad prachana varuda, getting scared, epayavad vandu recession varuda, I'm scared, recession varadhu problem ellame vandu challenge ah dhaan paakrom, and we are not, nammaloada real power vandu namu purinjikka mattingam, right? There will be an opportunity, நாம வந்து மோஸ்ட்லி சிக்கன் பாத்தீங்க அப்படின்னா மேல அண்ணாந்து பாக்காது மேல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? ஒரு நாள் வந்து அந்த ஈகிள் வந்து பாக்குது, மேல பார்க்கும் போது தெர் வாஸ் நதர் ஈகிள் ஃபிளைங். அது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிசினஸ் கொடுத்த அப்ளைனா இருப்பார், ரைட்? அந்த அப்ளைன் வந்து மேல அதை பறந்து காமிக்கிறார், உன்னாலையும் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு ஈகிள் அப்படின்னு ரியலைஸ் பண்ணி, ஓகே நான் எனக்கு ஈகிள் நான் ரியலைஸ் பண்ணல, அட்லீஸ்ட் நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அந்த மாதிரி என்னால பறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா, யூ கேன் டெஃபினெட்லி ஃபிளை, அண்ட் when you fly you will realize that you are an eagle அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? ஒருவேளை அந்த அந்த மேல இருக்கிற ஈகிள் பார்த்துட்டு, ஐயோ அந்த ஈகிள் எல்லாம் பறக்குது நம்மளால பறக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாமளா நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, we are wasting our life, right? So definitely just this business opportunity is definitely a blessing in our life, right? இதுல யாரோட இன்டென்ஷன், இந்த ஃபார்மரோட இன்டென்ஷன் வந்து தப்பு கிடையாது. அந்த ஃபார்மர் இஸ் லைக் ஆர் சார் ஆர் சொசைட்டி, நம்மளோட ப்ரொஃபசர்ஸ் லெக்சரர்ஸ் நம்மளுடைய யாரும் தப்பு சொல்லலை. நம்ம இருக்கிற நம்மளோட கார்பரேட்ல நம்மளோட வெல்விஷர்ஸா கூட இருக்கலாம், ஒய் நாட் நம்ம பேரண்ட்ஸா கூட இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தெரியலையே இந்த மாதிரி ஈகிள் வந்து சிக்கனோட விட்டா அதுவும் வந்து சிக்கன் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கெனாட் ஃபிளை ஹை அப்படின்னு சொல்லிட்டு their wishes, anyways நீங்க எங்கயாவது இடத்துல நல்லா வைக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட். So when are we going to unleash our real potential, right? So it can happen if you open your mind, right? So Karthik வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஓட பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய விஷயம் ஷேர் பண்ணாரு. I want to talk to girls. So இந்த கால்ல நீங்க வந்து நிறைய ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி ஓகே நான் அன்லீஷ் பண்ணிட்டேன் என் பொட்டன்ஷியல இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்க இருக்கலாம். ஸோ யூ மைட் பி அ ஸ்டூடெண்ட் கேர்ள்ஸ் ஆர் யூ மைட் பி அ சிங்கிள் கேர்ள். ஸோ நான் பாத்தீங்கன்னா இந்த பிசினஸை வந்து ஒரு சிங்கிள் கேர்ளாகவும் பில்ட் பண்ணியிருக்கேன், வெட்டிங்க்கு அப்புறமாவும் பில்ட் பண்ணியிருக்கேன், அண்ட் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் வெட்டிங்க்கு அப்புறம் ஒர்க் பண்ணிட்டு அண்ட் நவ் வித் கிட். ஸோ ஆல் ஃபேஸஸ் ஆல்மோஸ்ட் ஆல் ஃபேஸஸ் வந்து இந்த பிசினஸ் வந்து நான் பில்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஆஸ் கேர்ள்ஸ் நமக்கு என்னங்க ட்ரீம் இருக்கும்? ஸோ நம்ம ஒரு சிங்கிள் கேர்ளாக இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், அட்லீஸ்ட் என் மனசுல இருந்தது, ஐ எம் ஷுர் இந்த கால்ல நீங்க வந்து சிங்கிள் ஒர்க்கிங் கேர்ள்ஸ் இருக்கீங்க, இல்ல நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் இந்த ட்ரீம் கண்டிப்பா இருக்கும். ஓகே நம்மள வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு நல்லா வளர்த்துற நம்ம அம்மா அப்பாக்கு வந்து நம்ம கண்டிப்பா பெருசா ஏதாவது பண்ணணும், அவங்கள வந்து நம்ம நல்லா பாத்துக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நிறைய பாத்துக்கணுங்கிறது வந்து எப்படின்னா வெறும் மணி அனுப்பிட்டு மட்டும் இல்லாம அவங்களுக்கு நம்ம தேவை இருக்கும் போது அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அந்த ட்ரீம்ஸ் இருக்கும். ஸோ அந்த ட்ரீம்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில வந்து டெஃபினட்டா வந்து உங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா ஆஸ் அ யூஸ்வலா வந்து நம்ம வந்து நிறைய இன்கம் சம்பாதிக்கணும், நம்ம பேரண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணணும்னா இதை நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய டைம் வந்து இஃப் யூ ஆர் ஒர்க்கிங் இன் கார்பரேட்ஸ் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆன்சைட் கிளம்பி போயிடுவோம். ஸோ அம்மா அப்பா பக்கத்துல இருக்க முடியாது, தூரமா இருந்து மாசம் மாசம் அவங்களுக்கு பணம் அனுப்பலாம், பட் நமக்கு அவங்கள பார்க்கணும்னு இருக்கும் போதோ இல்ல அவங்களுக்கு நம்ம பார்க்கணும்னு இருக்கும் போதோ இல்ல நமக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதும் நம்மளால இமீடியட்டா அதை இது பண்ண முடியாது. பட் திஸ் பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமும் கிடைக்குது. ஏன்னா இன்கம்காக தானே ஃபாரின் போறோம் இல்லையா, இன்கம்காக தானே ஆன்சைட் போறோம், அந்த இன்கம் வந்து நம்மளால இங்கேயே சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா ஒய் நாட். தட் வாஸ் மை மோஸ்ட் எமோஷனல் ட்ரீம் பிஃபோர் மை வெட்டிங். ஆக்சுவலா நான் வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, நான் ரொம்ப தெளிவா இருந்தேன், நான் வந்து அவங்கள விட்டுட்டு நான் வந்து எங்கேயும் டிராவல் பண்ணி போக மாட்டேன் அப்படிங்கறத நிறைய நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒரு 2 இயர்ஸ்ல வந்து ஐ வாஸ் அ வெரி ஹார்ட் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல். ஸோ ஏன்னா வேலைக்கு போயிட்டோம் அங்க வந்து ஆனா ஒரு ஷாக் இருந்தது, வேலைக்கு போனோம்னா இவ்வளவு பேர் இருக்காங்களா நம்மள மாதிரி, இங்க வந்து நம்ம பயங்கரமா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணாதான் நமக்கு வந்து க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தது.
அதுக்கப்புறம் 2 இயர்ஸ்ல எனக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஈவன் பிஃபோர் திஸ் பிஸ்னஸ் ஐ வாஸ் நாட் இன்க்ளைன்ட், எனக்கு வந்து ஒரு ஆன்சைட் போகணும் அப்படிங்கிற தாட் இல்ல. ஏன்னா ரீசன் இதுதான், நீங்க அம்மா அப்பா கூட இருக்கணும், அவங்கள பாத்துக்கணும்னு. சோ நீ உங்களை நீங்க ஒரு சிங்கிள் கேர்ளா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த ட்ரீம் கண்டிப்பா இருக்கலாம். சோ உங்களுக்கு இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த சாய்ஸை கொடுக்கும். நீங்க இங்க இருந்துட்டு நீங்க ஒர்க் பண்ணிட்டு உங்களோட ஸ்பேர் டைம்ல நீங்க இந்த பிசினஸ் பண்ணலாம். உங்க வீட்டுக்கு வந்து எவ்வளவு இன்கம் தேவையோ நீங்க அதை அனுப்பலாம். அட் தி சேம் டைம் உங்க அம்மா அப்பாவை நீங்க பாக்கணும்னு நினைக்கும் போது, அவங்க உங்களை பாக்கணும்னு நினைக்கும் போது நீங்க அவங்க கூட கண்டிப்பா இருக்கலாம். ஓகே, இன்னொரு ட்ரீம் எனக்கு இருந்தது, என்னோட கல்யாணத்துக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறது. அப்ப வந்து we had started the business actually even before my wedding. So whatever money I wanted, எங்க அம்மா அப்பா என்கிட்ட எதிர்பார்க்கல கேட்கல, பட் என்னோட சந்தோஷத்துக்காக நான் கொடுத்தேன். அந்த இன்கம் பாத்தீங்க அப்படின்னா, நாங்க ஆம்பேர்ல இருந்து மாசம் மாசம் ஏர்ன் பண்ண அந்த குட்டி குட்டி இன்கம் வந்து நான் அதை சேர்த்து வச்சுதான் நான் கொடுத்தேன். ஒரு அமேசிங் ஃபீலிங், யூனோ, ஐ மீன் நம்மளால வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து இது பண்ண முடியுதே அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஃபீலிங் வந்து அப்ப இருந்தது. அண்ட் தென் இன்னொரு கமிங் டு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், ஓகே, ஸோ நீங்க இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி பாத்துட்டோம், சிங்கிள் கேர்ள்ஸ் பத்தி பாத்துட்டோம், யூ ஹாவ் அ வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஆஸ் அண்ட் மென் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி ஆக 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 நமக்கு வேலையும் ஜாஸ்தி ஆகும். லேட் நைட் கால்ஸ் இருக்கும், ஏர்லி மார்னிங் கால்ஸ் இருக்கும். ஈவன் ஐ வாஸ் ஒர்க்கிங் டியூரிங் மை பிரெக்னன்சி, அப்பவே வந்து மைண்ட்ல வந்து ஐ ஹேட் பிரிட்டி மச் டிசைடட் நம்ம வந்து ஒரு நல்ல லெவல்ல போயிட்டு நம்மளோட மெட்டர்னிட்டி லீவோட இந்த பிசினஸ் வந்து ஃபுல் டைம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற தாட். பட் என்னோட பிரெக்னன்சி பீரியட்ல தோ ஐ வாஸ் வெரி டயர்ட் லேட் நைட் ஆர் ஏர்லி மார்னிங், என்னால் எழுந்துக்க முடியலனாலும் ஐ ஹேட் டு அட்டன் தோஸ் கால். எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எனக்கு முடியுதோ இல்லையோ, அந்த கால்ஸ் வந்து நான் அட்டன் பண்ணுங்கிற கட்டாயம் இருந்தது. வி ஹேட் லாட் ஆஃப் டெட்லைன்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கும். ஸோ ஈவன் பிஃபோர் பேபி கூட யூ மைட் பி லிவிங் வித் யுவர் இன்லாஸ், உங்களால வந்து உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்து எங்களோட லைஃப் எப்படி இருந்ததுன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா காலையில போவோம், நைட் மீட் பண்ணுவோம், பெருசா எதுவுமே பேச முடியாது, வி வில் ஜஸ்ட் ஹிட் த பெட் அவ்வளவுதான், அடுத்தது வந்து வீக்கெண்ட் வந்து ஏதாவது பண்ணுவோம். பட் இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் நிறைய காமனான விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு இருந்தது. ஸோ யூ ஆர் அ ஒர்க்கிங் லேடி, உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ரொட்டீனா ஒரு லைஃப் போகுது, ஃபேமிலி டைமே இல்லை, உங்க குழந்தைங்களோட உங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, உங்க ஹஸ்பண்டோட உங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா, திஸ் பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் அன் எக்ஸலன்ட் சொல்யூஷன் ஃபார் யூ. பிலீவ் மீ, நீங்க வந்து இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ஸ்டார்ட் பண்ணி உங்களோட ஸ்பேர் டைம்ல நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க கன்சிஸ்டன்டா அப்படின்னா, நீங்களும் உங்க இஃப் யூ ஆர் மேரிட் அப்படின்னா, இஃப் யூர் பில்டிங் இட் வித் யுவர் ஸ்பௌஸ் தான், உங்க ரெண்டு பேருக்கும் காமனா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும் பேசுறதுக்கு. ஆபீஸ்ல வந்து அவர் இப்படி பண்ணிட்டாரு, இவர் அப்படி பண்ணிட்டாரு, இங்க எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இந்த அப்ரைசல் கிடைக்கல அப்படிங்கிற புலம்பல் இல்லாம, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாம எங்கப்பா இருக்க போறோம், நம்ம லைஃப் எங்க இருக்க போகுது, நம்ம குழந்தை எப்படி இருக்க போறாங்க, நம்ம அம்மா அப்பா நம்ம எப்படி பாத்துக்க போறோம், நம்ம வந்து எவ்வளவு பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம காமனா வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு காமன் ட்ரீம்ஸோட நம்ம வந்து இருப்போம், நமக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான பர்பஸ் வந்து உருவாகும். இது வந்து எங்களுக்குள்ள நடந்தது, இது எனக்கு ரொம்ப நான் செரிஷ் பண்ற ஒரு விஷயம். பர்சனலா எல்லா லேடிக்கும் இந்த ஆசை இருக்கும் இல்லையா, நம்ம வந்து நம்ம ஒரு ஃபேமிலி, மோஸ்ட் ஆஃப் அஸ் வி ஆர் ஃபேமிலி இன்க்ளைன்ட் தான், எல்லா லேடியுமே ஹஸ்பண்டோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், ஃபேமிலியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு சாய்ஸை வந்து இந்த பிசினஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ டெஃபினட்டா வந்து ஹாவ் அ குட் லுக் அட் இட், அண்ட் இதை வந்து ஒரு ஹாபி மாதிரியோ ஒரு பொழுதுபோக்கு மாதிரியோ ட்ரீட் பண்ணாம உங்களோட ஸ்பேர் டைம்ல சின்சியரா இந்த பிசினஸ்க்கு தேவையான எஃபர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, ஃபியூ இயர்ஸ் டவுன் த லைன் என்ன மாதிரி நீங்களும் வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸை நிறைய பேர் முன்னாடி ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு ஹோப் கொடுப்பீங்க. ஓகே, ஸோ இஃப் யூ ஆர் அ ஹவுஸ் ஒய்ஃப், இன்னைக்கு ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் கிராஜுவேஷனாக முடிச்சிருப்பாங்க, முடிச்சுட்டு வேலைக்கு போயிருப்பாங்க, பட் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சிச்சுவேஷன்னால ஓகே குழந்தைய பார்த்துக்கணும், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு, இப்போ வேலைக்கு போனால் நம்மளால குழந்தைங்களையும் பார்த்துட்டு வேலைக்கு போக முடியாதுங்கிற கட்டாயத்தினால யூ மைட் பி அ ஹவுஸ் ஒய்ஃப். ஓகே, படிச்சிருப்பீங்க, பட் உங்களுக்குள்ள என்னடா நம்ம லைஃப் வந்து இப்படி காலையில எழுந்து சமைச்சு துணி துவச்சு வீட்டு வேலையை பார்த்துட்டு இப்படியே போயிடுமா, நமக்குன்னு ஒரு அங்கீகாரம், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்காதா, நமக்குன்னு வந்து ஒரு இன்கம் இருக்காதா. நிறைய லேடிஸ் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க, ஒரு 5 ரூபாய் வேணும்னா கூட ஹஸ்பண்ட கேட்கணுமா இருக்கு மேடம், இந்த மாதிரி அவருக்கு வந்து என்ன சிச்சுவேஷன் இருக்கு, அவர்கிட்ட உண்மையாவே பணம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது, அந்த குழப்பத்திலேயே கேட்பேன், நானே ஒரு கொஞ்சம் காசு சம்பாதிச்சேன் அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துப்பேன் அப்படின்னு நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. நீங்க உங்க மனசுல இந்த மாதிரி ஒரு தாட் இருந்தா, திஸ் இஸ் த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, நோ டவுட், டெஃபினட்டா வந்து இதை அகெயின் இதை வந்து சின்சியரா நீங்க வந்து உங்களோட அப்ளைனோட கைடன்ஸோட ஆம்பேயோட ஹெல்ப்போட பக்காவா பில் பண்ணுங்க. You will definitely make a very good income. Meenga vandu you will feel satisfied. And the kutti kutti vishayangal irukku laya to start with
இவ்வளவு ஒரு 5000 ரூபாய் இருந்தா இது பண்ணலாம், ஒரு 2000 ரூபாய் இருந்தா ஒரு வேலைக்காரி வச்சுக்கலாம் வீட்டுல, இல்ல வந்து ஒரு ஒரு நகை சீட்டு போடலாம், இல்ல நான் வந்து என் குழந்தைக்கு ரொம்ப நாள இது வாங்கணும்னு நினைச்சேன் ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உங்களால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஓகே, சோ டெஃபினட்டா வந்து டோன்ட் டேக் திஸ் பிசினஸ் லைட்லி, சோ தேர் இஸ் ஹோப் ஃபார் யூ ஆல்சோ. And if you are a retired professional, அவ்வளவுதான், எனக்கு வந்து என்னோட கெரியர் முடிஞ்சிருச்சு நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டேன். பட் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க, we meet a lot of people, அவங்க வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா அவங்க லைஃப்ல ஏதாவது பண்ணணும், நான் வந்து ஐடியலா இருக்கல பிகாஸ் அவங்களுக்கு வந்து இவ்வளவு வருஷம் ஆக்டிவா இருந்துட்டு ஸ்டில் தே வாண்ட் டு பி மோர் ப்ரொடக்டிவ் அண்ட் ஆக்டிவ் அப்படின்னா, எஸ் திஸ் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் அ வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி, அப்சல்யூட்லி wonderful பிளேஸ் வேர் ஏஜ் இஸ் நெவர் அ பேரியர். நம்ம வந்து 18 வயசுலயும் அந்த பிசினஸ் பில்ட் பண்ணலாம், 65 வயசு 70 வயசுலயும் அந்த பிசினஸ் பில்ட் பண்ணலாம். ஒன்லி திங் இஸ் நமக்குள்ள ஒரு ட்ரீம் இருக்கா, நமக்குள்ள ஒரு வெறி இருக்கா, நமக்குள்ள லைஃப்ல ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ் இருக்கா, இந்த ஒரு ஸ்ட்ராங் பர்பஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த பிசினஸ் வந்து யாரால வேணாலும் பண்ண முடியும். And one more thing to all the ladies out there, in the business vandu it's absolutely the safe business in the entire world. Enna porutha varaikkum na sonna mari na different phases la indha business build panirken, in the business mari na secure ah safe ah feel pannade kedaiyadhu, it is a family. Inga ovvoru therume vandu oru kudumbam maadhiri avlo nammala vandu avlo safe ah paathupanga. And innikku irukkira kaala kattathula adhum paathinga the business is complete ah vandu digital ah maariduchu, நம்ம இருந்த இடத்துல இருந்தே அவ்வளவு சேஃபா இந்த பிசினஸ் வந்து சூப்பரா பண்ண முடியும், அவ்வளவு ஈஸியா ஆயிடுச்சு, அவ்வளவு ஃபாஸ்டாவும் ஆயிடுச்சு க்ரோத். சோ டெஃபினெட்லி கேர்ள்ஸ், நீங்க சேஃப்டி விஷயத்துக்காக இன்னும் ஒரு டைலமால திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா திஸ் இஸ் த பிளேஸ், நீங்க தான் நீங்க இந்த இடத்துலதான் வந்து இருக்கணும். ஓகே, சோ ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ரீடிங் ஒரு ஆர்டிக்கல் படிச்சுட்டு இருந்தேன், ஐ ஜஸ்ட் தாட் ஐ வில் ஷேர் ஹியர். என்னன்னா ஒரு வெரி சக்சஸ்ஃபுல் பிசினஸ் லேடி, ஒரு ஒரு ஆண்டர்பிரனர், ஒரு கன்வென்ஷனல் பிசினஸ் லேடியை பத்தி பார்த்தேன். ஐ வாஸ் ஜஸ்ட் கம்பேரிங் தட் லேடிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வித் நம்ம ஆம்பியர் பிசினஸோட நான் கம்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா 15 வயசுல வந்து அவங்க கிட்ட வெறும் 300 ரூபாய் இருந்துதான், அவங்களுக்கு வந்து ஒரு தங்குறதுக்கு ப்ராப்பரான ஒரு இடம் கூட கிடையாது, ஷி வாஸ் ஆல் அலோன். அவங்க வந்து ஆனா அவங்களுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் தான் இருந்தது, ஒரு ட்ரீம், லைஃப்ல வந்து ஏதாவது பண்ணணும், பெருசா சாதிக்கணுங்கிற ஒரு ட்ரீம், ஒரு பேஷன், இதுதான் வந்து அவங்களுக்குள்ள இருந்தது. அவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாடு வந்து எனக்கு எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஜாப்ல வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜாப் எப்படின்னா இந்த டோர் டு டோர் சேல்ஸ் பீப்புள் மாதிரி, ஒரு பேக் எடுத்துட்டு போய் பேசிக்கா ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் வீடு தட்டி தட்டி விற்கணுமா, அந்த சேல் அவங்க எவ்வளவு பண்றாங்களோ அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு டெய்லி பேசிஸ்ல கமிஷன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நமக்கே தெரியும் நிறைய வந்து சேலஞ்சஸ் வந்தது, நிறைய பேர் கதவை கூட திறக்கல, நிறைய பேர் திறந்த உடனே இவங்களை பார்த்த உடனே கதவை அடிச்சுட்டாங்க, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் கோத்ரூ பண்ணாங்க. அப்போ அவங்க மனசுல தோணதெல்லாம் ஒரே விஷயம்தான், இந்த சேலஞ்ச் எனக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே அப்படின்னு போய் முடங்கி கிடக்க முடியாது, ஏன்னா எனக்கு அடுத்த வேலை சாப்பாடு வேணும், அதுக்கு நான் இன்னைக்கு சம்பாதிக்கணும், எனக்கு வந்து அடுத்த வேலை சாப்பாடுக்கே வந்து இந்த காசு தான் அப்படிங்கிற ஒரு வெறி இருந்துதான். ஸோ அடுத்தது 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 அடுத்ததுன்னு போயிட்டே இருந்தாங்கன்னா எவ்வளவு பேர் வந்து அவங்கக்கிட்ட அவங்க முன்னாடி அந்த மாதிரி டோர் க்ளோஸ் பண்ணாலுமே அடுத்து அடுத்துன்னு போயிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அவங்களுக்கு வந்து போயிட்டு இருந்ததுதான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் அப்கிரேட் ஆகி அவங்களுக்கு ஒருவேளை ரெண்டு வேளை சாப்பாடு வந்து டெய்லி அட்லீஸ்ட் அது கிடைக்க ஆரம்பிச்சுதான், ஒரு டீசென்டான ஒரு இடத்துல தங்குறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்க ஆரம்பிச்சுதான். அடுத்து வந்து அவங்க ஒரு க்ளோத் ஷாப்ல, அதாவது ஒரு துணி கடையில வேலைக்கு போறாங்க, அங்க வந்து நிறைய கத்துக்கிறாங்க, நிறைய கஸ்டமர்ஸை மீட் பண்றாங்க, அப்படியே வந்து க்ரோ ஆகும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த லேடி வந்து இட்ஸ் ஜஸ்ட் ரொம்ப வருஷம் கிடையாது, இது வந்து ஒரு 10-15 இயர்ஸ் இன்ஃபேக்ட் அந்த ஸ்பேன்ல நடந்த ஒரு கதை தான், 10-15 இயர்ஸ் ஸ்பேன்ல நடந்த கதை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஆக்சசரிஸ் கம்பெனியை ஓன் பண்றாங்க, அவங்களோட ஒரு வருஷ டேர்ன் ஓவர் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இட் இஸ் மோர் தென் 15 crores. ஓகே, ஒரு ஒரு 15 வயசுல அடுத்த வேளை சாப்பாடு கூட என்ன பண்ண போறோம்னு தெரியாத ஒரு லேடி இன்னைக்கு ஒரு 15 கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பிசினஸ் எம்பையரை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கன்வென்ஷனல் பிசினஸ்ல நமக்கு தெரியும் எந்த சப்போர்ட் கிடையாது, நிறைய ரிஸ்க் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், இதெல்லாம் பண்ணும். நான் ஏன் இந்த ஸ்டோரியை சொன்னேன்னா இவ்வளவு ஒரு பவர் இருக்கு ஒரு விமென்குள்ள. நம்ம வந்து ஒரு டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு நார்மல் டெலிவரி நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா அந்த லேபர் பெயினை விட பெயின்ஃபுல்லான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை வந்து நம்ம தாங்குறோம்னா நமக்குள்ள எவ்வளவு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. ஆனா இந்த பிசினஸ் பில்ட் பண்ணும் போது
நான் போய் இஃப் யூஆர் ஸ்டூடெண்ட் நான் போய் எங்க சித்திட்டு சொன்னேன் அவங்க வந்து இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது இதெல்லாம் எங்கிட்ட கொண்டு வராது இந்த ப்ராடக்ட் இதாகாது அப்படின்னு ஒரு குட்டியா ஒரு நெகட்டிவ் சொல்றாங்க. இல்ல நீங்க அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ஒருத்தர்கிட்ட ப்ரெசென்ட் பண்றீங்க அவங்க வந்து ஒரு நோ சொல்லிடுறாங்க, இல்ல யாராவது உங்களை கலாய்க்கிறாங்க, யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்றாங்கன்னா இந்த மாதிரி குட்டி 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 விஷயங்களுக்கு நாம வந்து இந்த பிசினஸ் எனக்கு செட் ஆகாதோ இந்த பிசினஸ் ஒர்க் ஆகாதோ அப்படின்னு நினைச்சு நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா நாம என்ன பண்றோம்? இந்த இந்த ரெண்டு ஒரு நம்ம வந்து அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டு இந்த பிசினஸ் பண்ணல, நம்ம ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்து பல லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணல, அந்த எல்லாமே பாத்துக்கிறாங்க. நம்மளோட லாஜிஸ்டிக்ஸ்ல இருந்து ப்ராடக்ட்ஸ்ல இருந்து லைசன்சிங் எல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. வி ஜஸ்ட் ஹாவ் டு யூஸ் த ப்ராடக்ட்ஸ் அண்ட் ஷேர் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஷேர் அபவுட் த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுதான் நம்ம பண்ண வேண்டிய வேலை. இதை விட சிம்பிளான ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்கு? அண்ட் ஆஸ் அ லேடி நம்ம வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிற விஷயம் தான் இது. நமக்கு போய் ஒரு ட்ரெஸ் கடையில போய் ஒரு பிடிச்ச சாரி எடுக்கிறோமா, அந்த சாரியை பத்தி நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம அடுத்த ரெண்டு நாள் அதை பத்தி பேசிடுவோம். இல்ல நம்ம வந்து ஒரு ஒரு படம் பாக்குறோம், எனி ஒன் ஃபார் தட் மேட்டர், நம்ம ஒரு படம் பாக்குறோம்னா அந்த படத்தை பத்தி அந்த எக்ஸ்பீரியன்ஸை உடனே நம்ம சர்க்கிள் எல்லாத்தையும் ஷேர் பண்றோம். இதே விஷயத்த கொஞ்சம் ப்ரொஃபஷனலா பண்ணோம் அப்படின்னா நம்ம காசு சம்பாதிக்க போறோம் அப்படின்னா வை நாட்? சோ திஸ் இஸ் வாட் ஐ வாண்டட் டு ஷேர். தெர் இஸ் லாட் ஆஃப் பவர் இன்சைட் ஈச் அண்ட் எவ்ரி கேர்ள் ஹியர். சோ நமக்குள்ள இருக்கிற பவரை வந்து தயவு செஞ்சு கம்மியா இட போட்டுறாதீங்க. நீங்க எந்த கேட்டகரி இருந்தாலும் சரி, எந்த கேட்டகரி ஆஃப் பர்சனா இருந்தாலும் உங்களால இந்த பிசினஸ் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். Even if you feel that you are in a secure place, right? I just want to share a quick thing. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மே அதே மாதிரி தான். நான் ஸ்டார்டட் as a fresher, of course, like anybody else. And நான் வந்து இப்போ ப்ராஜெக்ட் மேனேஜர். As a project manager, I work with a lot of ஒரு ஹை பொசிஷன்ல இருக்க பீப்புளோட ஒர்க் பண்ணுவேன். லைக் லீடர்ஷிப் லெவலில் இருக்கவங்களோட ஐ ஒர்க். அவங்களோட யூனோ ஸ்ட்ரெஸ், அவங்களோட ப்ராப்ளம்ஸை நிறைய வந்து சம்டைம்ஸ் தே வெண்ட் அவுட், ரைட்? ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அவங்களோட சேலஞ்சஸ், அவங்க வந்து டெலிவரி சரியில்லை அப்படின்னா ஏன்னா அவங்களோட ஜாப் வந்து எப்பயுமே ப்ராப்ளம்ல தான் இருக்கும். ஐ ஹவ் சீன் த லீடர்ஸ் ஒர்க்கிங் ஆல் தி 7 டேஸ். வாட் இஸ் த பர்பஸ், வாட் இஸ் த பாயிண்ட் இன் மேக்கிங் ஹியூஜ் மணி, ரைட்? ஸோ ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி, ஒரு ஊர்ல வந்துட்டு அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே தே டாக் அபவுட் சக்சஸ். ஏன்னா அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து பேசுற விஷயம் வந்து சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கணும், ரைட்? ஸோ ஜென்ரலா நீ எதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்க, நான் எதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் தான் இருக்கும் ஒரு காமனா ஒரு பிளேஸ்ல டிஸ்கஸ் பண்ணும்போது கூட. ஸோ ஒரு ஸ்கூல் பையன் வந்து ஹீ ஸ்டார்ட் திங்கிங் அபவுட் ஹிஸ் சக்சஸ். ஹி ஹட் டிசைட் டு டேக் அப் ஒரு அத்லெட் ஆகணும், அதுல வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிசைட் பண்ணியிருக்காரு. அவர் ஸ்கூல்ல இருந்தே நிறைய விஷயம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அவர் வந்து எப்போ வந்து இந்த மாதிரி ரன்னிங் ரேஸ் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அந்த ஏஜ்ல ஹி ஸ்டார்ட். ஹீஸ் கிவிங் ஹார்ட் ஒர்க், பயங்கர ஹார்ட் ஒர்க் கொடுத்து எல்லாத்துலயுமே வின் பண்றாரு, ரைட்? எவ்ரி டைம் ஹி வின்ஸ், ரைட்? எவ்ரி டைம் ஹி டச்சஸ் த ஃபினிஷ் லைன் அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணும் போது கிரவுட் சியர்ஸ், சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து சியர் பண்றாங்க, எல்லாருமே அப்ளாட் பண்றாங்க, அப்ரிஷியேட் பண்றாங்க, என்கரேஜ் பண்றாங்க, எல்லாமே நடக்குது, ரைட்? பட் ஹீஸ் டூயிங் திஸ் ஃபார் சோ மெனி இயர்ஸ். இது எல்லாமே வந்து அவரோட சர்க்கிள் இருக்க அந்த அத்லீட்டோட சர்க்கிள் இருக்க ஒரு வைஸ் மேன், அவர் வந்து பாப்பாரு ஸ்மைல் பண்ணுவார் அப்படிதான், நத்திங் எல்ஸ். ஹி டசன்ட் என்கரேஜ், ஒன்றும் பெருசாக அதுவும் பண்ண மாட்டாரு. ஸோ ஒரு நாள் வந்து அந்த அத்லீட் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, எல்லாருமே இவ்வளோ சியர் பண்ணுறாங்க, நீங்கள் எதுவுமே என்ன சொல்றதே கிடையாது, இது வரைக்கும் நான் நிறையா சக்சீட் பண்ணியிருக்கேன் என்னோட லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது வைஸ் மேன் சொல்கிறாரு, நான் ரியல் காம்படிஷன் ஒன்று கொடுக்குறேன், அதில் நீ வின் பண்ணிவிடு, அதுக்கப்புறமா ஐ வில் டெல்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அந்த வைஸ் மேன் என்ன பண்ணுறாரு, இஸ் பிரிங்கிங் ஒரு பிளைண்ட் மேனையும் ஒரு ஓல்டு லேடியும் வந்து கொண்டு வந்து அந்த ரேசிங் இதில் வந்து இது பண்ணுறாரு, ட்ராக்ல நிற்க வைக்கிறாரு, கம்பீட் வித் தெம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ரேசர், அந்த அத்லீட் சொல்றாரு, இவங்களோட நான் எப்படி கம்பீட் பண்ண முடியும், ஏன்னா அஃப்கோர்ஸ் ஆஃபீஸ்ல எல்லாருக்குமே தெரியும் நான் தான் சிக்ஸ் ஜெயிக்க போறேன்னு சொல்லிட்டு, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வைஸ் மேன் சொல்றாரு, நோ யூ ஹாவ் டு டேக் இட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அத்லீட் வந்து டிசைடிங் அவர் ட்ராக்ல ஓடுறதுக்கு, அண்ட் ஹீஸ் ஆல்சோ ஃபினிஷிங் இது ரேஸ் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு திரும்பி பாக்குறாரு, அந்த ஸ்டேடியம் ஃபுல்லா பின் ட்ராப் சைலன்ஸ். ஓகே,
எல்லாருக்கும் யாருக்கும் அப்ரிஷியேட் பண்ணல, இவ்வளவு நாள் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க யாருக்கும் பண்ணல. திருப்பி பார்த்தா அந்த பிளைண்ட் மேன் அந்த ஓல்ட் லேடியும் அங்கேயே தான் நிக்கிறாங்க, அந்த லைன்ல இருந்து ஸ்டார்ட் லைன்ல இருந்து மூவே ஆகல, ரைட். அதே கிரவுட், ஆனா அவங்க வந்து அந்த சியர் பண்ணல, அவங்க அப்ரிஷியேட் பண்ணல. இந்த வந்து அந்த இதுல இன்னும் எந்த ஒரு இதுவுமே இல்லாம அமைதியா இருக்காங்க எல்லாருமே. சோ அந்த அத்லீட் வந்து கேக்குறாரு அந்த வைஸ்மேன் கிட்ட, ஏன் என்ன நடக்குது, அதே கிரவுட் தானே, ஏன் இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தவங்களா என்ன வந்து சியர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நீ இவ்வளவு நாள் சக்சஸ்ஃபுல்லா இருந்த, நீ வந்து இவ்வளவு நாள்ல யார வந்து சக்சஸ்ஃபுல் ஆக்கணும், இவ்வளவு நாள் உன்னால எவ்வளவு பேர் சக்சீட் ஆனாங்க லைஃப்ல, ஜஸ்ட் திங்க் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறாரு. யாருமே இல்ல. இப்ப நீ என்ன பண்ணும்னா, இந்த சொன்னதுல இருந்து உனக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், கோ அண்ட் டூ இட் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஹீ இஸ் கோயிங் பேக் டு தி ஸ்டார்ட் லைன். ரெண்டு கையிலயும் ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு, ஒரு லைக் ஒரு கையில பிளைண்ட் மேன், இன்னொரு கையில ஓல்ட் லேடி, அவங்க கையை பிடிச்சி கூட்டு வந்து ஹீ இஸ் ரீச்சிங் தி ஃபினிஷ் லைன், ரைட். யூனோ ஜஸ்ட் கெஸ் வாட் ஹஸ் ஹேப்பன் இன் தி ஸ்டேடியம். இது வரைக்கும் இல்லாத ஒரு சியர்ஸ், இது வரைக்கும் இல்லாத ஒரு அப்ரிசியேஷன், அந்த ஸ்டேடியம் அதிர அளவுக்கு வைப்ரேஷன், யூனோ எவ்ரிபடி ஆர் ஃபீலிங் ஹாப்பி, ரைட். சோ ஹீ இஸ் ஹெல்பிங் சம்படி எல்ஸ் ஆல்சோ டு க்ரோ. That is exactly what we are doing in this business. Is it possible for you to do it in your professional life? முடியுமா? Definitely முடியாது. Right? ஏன் அப்படினா, நீங்க உங்க professional lifeல உங்க கூட இருக்கவங்களுக்கு help பண்ணீங்கனா, you will lose your job. Right? If you are a successful doctor, if you help somebody to open a clinic next to your clinic, what will happen to your business? Right? So, you know, that is number we are in the right place. Okay? If you ஒரு plant வந்து நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ப்ராஸ்பரிட்டி இருக்கும். இஃப் யூ பிளான்ட் அ ட்ரீ அண்ட் இஃப் யூ ஹெல்ப் டு இஃப் யூ ட்ரீ ஐ மீன் இஃப் யூ க்ரோ அ ட்ரீ, பத்து வருஷத்துக்கு இருக்குமா ப்ராஸ்பரிட்டி? இஃப் யூ க்ரோ பீப்புள், யூ பி ஹேவிங் 100 இயர்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி. வாட் இஸ் வேர் வாட் ஆர் வி டூயிங் ஹியர்? வி ஆர் க்ரோயிங் பீப்புள் இன் திஸ் பிசினஸ், வி ஆர் ஹெல்பிங் அதர்ஸ் டு க்ரோ, ரைட். ஸோ அது நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் விட்டு போறோமா, நம்ம குழந்தைகளுக்கு விட்டு போறோமா? எஸ், தட் இஸ் வாட் வி ஆர் கோயிங் டு டூ. Okay, so you know, we are blessed to be in this business, and what we have to do is take a right decision and we have to move on. Na enna pananum? So Karthik vandha indha story solittirukkum bodhu, I was just thinking from the lady's perspective, evlo or beautiful ana business appdin solittu, we help each other, we grow each other. ஸோ ஒரு சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த பிஸ்னஸ் இல்லாமல், ஆங்கர் பிஸ்னஸ் இல்லாமல், ஒரு கிச்சன் என்விரான்மெண்ட், ஒரு மாமியாரும் மருமகளும் சமைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ குக் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பேசுவாங்க அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே அந்த அவங்க வீட்டில் வந்து அப்படி நடந்தது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க, இவ்வளோ நகை போட்டாங்க, இல்லை இந்த ஊரில் இந்த இது நடந்தது, இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் இருக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி காசிப் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஓகே, ஸோ இந்த லாஸ்ட் சோ மெனி மந்த்ஸ், இந்த என்டையர் கொரோனா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா, ரீசெண்டா தான் எங்க அம்மா அப்பாவும் சரி, அவங்க அம்மா அப்பாவும் ஊருக்கு போனாங்க, போத் அவர் பேரண்ட்ஸ் வெதர். ஸோ அந்த குக்கிங் என்விரான்மெண்ட், அந்த கிச்சன்ல வந்து நாங்க இருக்கும்போது அந்த சினாரியோ எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளவு பிவிமா போயிருக்கு, எவ்வளவு வால்யூம் வந்திருக்கு, அந்த அந்த அவங்க ஒருத்தங்க பிளாட்டினம், முத்து ஜேபி வந்து பிளாட்டினம் முடிச்சுட்டாங்களா, தே ஆர் பார்ட் ஆஃப் அவர் டீம். ஒரு பொண்ணு வந்து கொரோனால வேலை போயிடுச்சுன்னு சொன்னியம்மா, அந்த பொண்ணு வந்து போன மாசம் இன்கம் பண்ண முடிஞ்சதா, ஹெல்ப் பண்ணியா நீ? அப்புறம் வந்து யாரோ ஒரு பொண்ணு அன்னைக்கு போன்ல சொல்லிட்டு இருந்தேமா, ரொம்ப வெயிட் அதிகமா இருக்கு, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணுக்கு நீ ஹெல்ப் பண்ணியாமா? என்னம்மா அவங்க உடம்பு எப்படி இருக்கு? நான் அவனே அவங்களோட அவங்க யாரையாவது எங்களுக்கு ரெஃபர் பண்ணிருப்பாங்க, அவங்க பேசிட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நீ பேசிட்டியாமா, ப்ராடக்ட் கொடுத்துட்டியா? இந்த மாதிரிதான் எங்களோட இது. இட்ஸ் அபவுட் ஹெல்பிங் பீப்புள். இவங்க பணம் சம்பாதிச்சாங்களா நம்மளால, இவங்க வந்து பிளாட்டினம் போனாங்களா, இவங்க வந்து ஜாப் இல்லாம இருந்தது அவங்களுக்கு வந்து இன்கம் வந்ததா, இந்த ஸ்டூடெண்ட் வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தியா அவங்க வந்து ஃபீஸ் கட்டிட்டாங்களா, இவங்களோட ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொன்னியா அவங்க எப்படி இருக்காங்க? இமேஜின் த கான்வர்சேஷன், இமேஜின் த பாசிட்டிவிட்டி. இந்த மாதிரி ஒரு ஆரா வந்து இந்த பிசினஸ்னாலதான் நம்மளால கொடுக்க முடியும். தேர் இஸ் நோ ரூம் ஃபார் காசிப், தேர் இஸ் நோ ரூம் ஃபார் ஒருத்தரை பத்தி ஒருத்தரை தாழ்த்தி சொல்றது, ஒருத்தரை உயர்த்தி சொல்றது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அண்ட் வி ஒர்க் அஸ் அ ஃபேமிலி, அண்ட் அந்த ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்கும் போது இட்ஸ் அன் அமேசிங் ஃபீலிங். அந்த அந்த இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல நம்ம குக் பண்ணும் போது அந்த ஃபுட்டும் டேஸ்டியா இருக்கும், அந்த என்விரான்மெண்ட்டும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஐ ஜஸ்ட் வாண்டட் டு ஷேர் திஸ் எக்ஸ்பீரியன்ஸ். So, you know, next thing அப்படின்னா, ரெஸ்பான்சிபிள் பேரண்ட்ஸ். You know, if you are a parent here, you know, I want to share this with you. என்னோட 4 years, 3 months old son, you know, I don't know, என்ன நினைச்சு அவன் சொன்னான்னு தெரியல. He said, you know, last week, I want to grow up like you. Right?
சோ ஆர் வி தி ஹீரோஸ் ஃபார் ஆர் கிட்ஸ் அது நம்மளால நம்ம ஜாப்ல பண்ண முடியுமா ரைட் ஐ டெஃபினெட்லி டோன்ட் வாண்ட் மை சன் டு யூ நோ கம் அண்ட் வர்க் இன் கார்ப்பரேட் ஸ்ட்ரெஸ் என் பையனுக்கு வேண்டாம் வாட் இஸ் இட் வி ஆர் கோயிங் டு கிவ் டு ஆர் கிட் லோன் ரைட் பையிங் எ ஹவுஸ் அண்ட் கிவிங் ஹிம் எ ஹவுசிங் லோன் ரைட் சோ வி ஆர் கோயிங் டு யூ நோ ஷோ தி வே ஃபார் ஸ்ட்ரெஸ் ரைட் சோ இன் தி பிசினஸ் யூ கேன் கிரியேட் அன் அசெட் What is that we are doing? We are creating an asset by helping somebody else, right? யாரோ ஒருத்தருக்கு help பண்றோம் and if you just help them go platinum, if you help that platinum to move on, right? So that's an, you know, income. What is the kind of income Amway is going to give you? Learn about it. Responsible parents, it's very important for each and every parent to take this business seriously and build this business seriously for your kids. It is required. So what we want to say is, நான் டெசிஷன் எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணோம் ட்ரீம் பிக் யூனோ யுவர் ட்ரீம் ஷுட் பி வெரி பிக் அண்ட் யூ ஹாவ் டு பிலீவ் நான் பிலீவ் பண்ணேன் இந்த பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யூனோ ஐ ஜஸ்ட் ஹாவ் டு பிலீவ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னோம் விஷுவலைஸ் யுவர் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஷுவலைஸ் யுவர் சக்சஸ் விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஓகே அண்ட் பிளான் எப்படி நான் ஒர்க் பண்ண போறேன் சிட் வித் யுவர் அப்ளைன் யுவர் அப்ளைன் யுவர் சாம் யுவர் மேம் தே ஆர் ரெடி டு ஒர்க் வித் யூ தேர் ரெடி டு கனெக்ட் வித் யூ இன் ஜூம் செஷன்ஸ் அவங்க பிளானிங் போட்டு கொடுக்க போறாங்க ஒர்க் வித் கெட் இட் டன் ரைட் ஸோ பிளான் பண்ணுங்க ஆக்ட் ஒர்க் அகேன் யுவர் அப்ளைன் கேன் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி அவங்க யூனோ உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க வேர் திஸ் வில் ஹேப்பன் ஆக்ட் ஒர்க் பண்ணும்போது ரிசல்ட் வரலையா கோ பேக் அண்ட் செக் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் யுவர் செல்ஃப் And again, do the work and repeat this. உங்களோட dreams பெருசு பண்ணுங்க. Dream big. Belief வந்து dream big பண்ணுங்க. Dreams நிறைய இருக்கு அப்படின்னா just a wish. You know, believe பண்ணு. எந்த மாதிரி believe பண்ணும் அப்படின்னா you have to, you know, all of you would have heard about Steve Harvey, right? அவர் வந்து அவரோட ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணுவார். Just want to share it here, you know, quickly. அவர் வந்து ஸ்கூல்ல வந்து டீச்சர் கேட்டிருக்காங்க நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உங்க பேப்பர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் சொல்லியிருக்காங்க எல்லாருமே engineer, doctor, you know, professor, name it. They've written everything. இவர் என்ன எழுதிருக்காரு I want to be there in the TV அப்படின்னு சொல்லியிருக்காரு You know, I want to be there in the TV சொல்லியிருக்காரு அந்த டீச்சர் கூப்பி கேட்டிருக்காங்க What did you write in this paper அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு I want to be there in the TV அப்படின்னு சொல்லிட்டு Why did you do it? நான் உங்க அம்மாக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லியிருக்காங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னு கேட்டிருக்காங்க டீச்சர் என்ன எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அச்சீவ் பண்ணமோ அதை எழுதணும் சொல்லியிருக்காங்க நீ என்ன எழுதுன I want to be there in TV எழுதுன ஏன் அப்படி எழுத நான் அப்பாட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்பாட்ட சொல்லியிருக்காங்க அப்பா வந்து கேட்டிருக்காரு என்ன சொன்னாங்க டீச்சர் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க ஓகே என்ன எழுதுனா ஐ வாண்ட் பீ தேர் இன் தி டிவி ஓகே ஏன் அப்படி எழுதுனா பிகாஸ் ஐ வாண்ட் பீ தேர் இன் தி டிவி நான் அந்த டிவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஏன்னா இந்த பேப்பர் எழுதுன இல்லையா அந்த பேப்பர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை பார்த்து டெய்லி கீப் இட் இன் தி ட்ராயர் சேஃப்லி டில் த டைம் யூ கெட் இட் டு டிவி யூ ஹேவ் டு டேக் திஸ் அண்ட் ரீட் திஸ் எவ்ரி டே நான் அதை பிலீவ் பண்ணேன்னா அதை எடுத்து பார்க்க மாட்டேன் நம்மளோட பிலீஃப் எப்படி இருக்கணும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் ரைட் ஸோ டில் த டைம் யூ பிகம் டைமண்ட் ஜஸ்ட் பிலீவ் தட் கோ அண்ட் டூ த வொர்க் ரைட் யாருக்கு சேலஞ்சஸ் இருக்குல்ல பீப்புள் வில் சே நோ தே ஆர் சேயிங் நோ ஃபார் தேர் ட்ரீம்ஸ் தேர் ஃபேமிலி நாட் ஃபார் யோர் ஃபேமிலி அண்ட் யோர் ட்ரீம் யாரோ அவங்க ஃபேமிலிக்கு நோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா தேர் ஆர் சம் பீப்புள் தே குவிட் அண்ட் கோ okay so everybody had challenges you know Sachin Tendulkar in the first match la when he entered the stadium you know commentators la vandu solranga oru chinna payan 16 vayasu payan pakistan match you know avanga ellarume bowlers la bayangaram irukanga eppadi vandu handle panna poran appdi solli pesiitt irukanga first ball la vandu you know I think it's Wakar news you know avaru vandu bowl pandraru he is you know bowl pannumbodhu first ball la you know see blood vandu varudhu ellarum vandu you know I'm shoot adutha alla idu pannalam you know substitute pannalam appdi solli discuss pandranga Sachin said, no, I'm going to face it. Anga start pannara. All of us know, you know, Sachin. God of cricket, right? So what are we for our family? Enna panna porom? Right? So are we, and the first hit le, lighta kayam patonio, are we going to quit and go? Or are we going to stay back and show that, you know, the business la nam successful grow ahead mudiyum solli. Right? So, yeah. So கார்த்திக் வந்து ட்ரீம்ஸ் விஷுவலைசேஷன் பத்தி சொன்னாங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் லேடிஸ் ஆர் வெரி பிக் ட்ரீமர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் ஸோ ஐ ஸ்டில் ரிமம்பர் எவ்ரி ஆம்வேயோட ஃபேஸ் டு ஃபேஸ் முடிச்சோடனே அந்த ஏஎல்எஸ் ட்ரிப் பத்தி சொன்னோன்னே அந்த எந்த கண்ட்ரியோ
அந்த ALS குவாலிஃபை ஆகணும்னு சொல்லிட்டு வி யூஸ் டு டேக் போஸ்டர் வி யூஸ் டு அந்த கோல் வச்சுட்டு வீடு ஃபுல்லா போஸ்டர் ஒட்டிட்டு எவ்ரிடே வி யூஸ் டு விஷுவலைஸ் ஈவன் சேம் திங் வி டிட் ஃபார் அண்டாலியா அண்ட் இட் ஹேப்பன் ஸோ டெஃபினட்டா அந்த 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 அதை பிலீவ் பண்றீங்களா அதுக்காக வந்து நீங்க விஷுவலைஸ் பண்றீங்களா அதை வந்து நீங்க ப்ராப்பரா பிளான் பண்றீங்களா அதை வந்து நம்ம ஆக்ட் பண்றோமா அதுக்கு தேவையான ஆக்ஷன் பிளான் பண்றோமா டெஃபினட்டா தட் வில் ஹேப்பன் ஸோ இதெல்லாம் வந்து ப்ரூவன் டெக்னிக்ஸ் தான் இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா definitely we all can succeed so from this point this is what I wanted to add but before passing on to Karthik I just want to thank few people here kandipa vandu naanga inge nikkrom appadina oru sila people illama kandipa kadaiyadu first is kadavul engalukku vandu inda opportunity inda life and indha mari oru family kuduthadukku vandu kandipa kadavulukku nandri and second vandu pathinga engaloda parents rendu perume seri டே ஒன் நாங்க வந்து இந்த பிசினஸ் எடுத்தப்போ இனிஷியலா வந்து நீ என்ன இந்த பிசினஸ் எல்லாம் ஏன் பண்ற ஜாப் பண்ண அப்படின்னா குட்டி குட்டி நெகட்டிவ் சொன்னாங்க பட் நாங்க வந்து இந்த பிசினஸ் கன்சிஸ்டண்டா பண்ணி நாங்க வந்து இதுல சீரியஸா இருக்கோம் தெரிஞ்ச அப்புறம் தே வேர் அவர் ஃபர்ஸ்ட் சியர் லீடர்ஸ் நீங்க நம்ப மாட்டீங்க எங்களுக்கு கல்யாணம் வந்து திருச்செங்கோட்ல நடந்தது அதுக்கு மறுநாள் அதாவது ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் நாங்க சென்னையில ஆம்வே சக்சஸ் செமினார் அட்டன் பண்ணோம் ஜஸ்ட் ஒன் டே கேப்ல ஓகே எந்த ஒரு மாமியாரோ இல்ல மாமனாரோ இதை வந்து ஒத்துப்பாங்க இல்லையோ புதுசா மருமக வீட்டுக்கு வந்திருக்கா ஒரு நாள் ஒரே நாள் தான் வீட்டுல இருக்கா அடுத்த நாள் வந்து ஃபேமிலி சக்சஸ் செமினார் போறா அப்படின்னு சொல்லிட்டு பட் தே நியூ தட் வி வேர் வெரி சீரியஸ் அபவுட் திஸ் பிசினஸ் நாங்க வந்து லைஃப்ல ஏதோ ஒரு இடத்தை நோக்கி போறோம் அப்படிங்கறத ரெண்டு பேரண்ட்ஸுமே சப்போர்ட் பண்ணாங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தே ஆர் கம்ப்ளீட்லி சப்போர்ட்டிவ் அண்ட் தே ஆர் பிளஸ்ட் அஸ் அபண்டன்ட்லி தேங்க்யூ சோ மச் டு அவர் பேரண்ட்ஸ் அடுத்தது எங்க குட்டி பையன் பிறந்ததுல இருந்து அவனை தூக்கிட்டு நிறைய டிராவல் பண்ணியிருக்கோம் இன்ஃபேக்ட் என்ன சொல்றது அவருக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறைய பேக் பண்ணிட்டு ஃபுல் டே வந்து தனியா எங்க கூட வந்து இருந்திருக்காரு நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு எங்களுக்காக ஸோ டெஃபினட்டா அவருக்கு வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் அண்ட் எங்களோட செகண்ட் பேரண்ட்ஸ் எங்களோட அப்ளைன்ஸ் சதீஷ் அகிலா டானி சார் அண்ட் மேம் எங்களோட மெகா மென்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் எவ்வளவு தேங்க் பண்ணாலும் வந்து பத்தாது எங்க லைஃபே வந்து புரட்டி போட்டிருக்காங்க நிறைய விஷயம் இவங்களை பார்த்து கத்துக்கிட்டோம் இவங்க கிட்ட பேசி கத்துக்கிட்டோம் இவங்க நடந்து கத்துக்கிட்டோம் வி ஆர் வாட் வி வாட் எவர் லெவல் வி ஆர் திஸ் பிசினஸ் டுடே டெஃபினட்டா மனசார சொல்றோம் நிறைய எங்களோட மென்டர்ஸ் இல்லாம நான் இங்க இல்ல ரெண்டு கப்பலுமே வந்து அவ்வளவு எங்க லைஃப் இம்பாக்ட் பண்ணிருக்காங்க தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் மேம் அண்ட் சதீஷ் அண்ட் அகிலா அண்ட் அவர் பியூட்டிஃபுல் டீம் ஆஃப் வாரியர்ஸ் amazing team we have united team nariya leaders you already in the forum la paathirukkeenga as brand new bfis bbis bronze and silver and golden platinum innum nariya neenga paaka poringa budding leaders young students la irundha housewives la irundha you will see single girls you will see working professionals even older people ella category liyum neenga vandha nariya people paaka poringa they are going to inspire a lot of you and we just represent our team so and also we would like to thank all our cross lines engaloda team la ovvorutter kittiyum avlo vishayam naanga kattitirukkom avlo vishayam avanga paathu inspire aayirukkom nariya vishayam it's all about learning and getting inspired so kandipa a big big thanks to all our cross line leaders and last but not the least the Amway team definitely very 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 big thanks to this Amway team Raj Yoga Gerald sir Lakshmi ma'am ஸ்ரீநாத் எல்லா ட்ரெய்னர்ஸ் அண்ட் எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் பெரிய நன்றி நிறைய ஆர்டர்ஸ் அண்ட் ஈவன் இந்த பேக் எண்ட் டீம் நான் ஸ்பெசிபிக்கா தேங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஜான் சந்தானம் சார் இந்த மாதிரி நிறைய பேரு ஈவன் இந்த பேக் எண்ட் டீம் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க நிறைய குவெரிஸ் கேட்டிருக்கோம் உங்ககிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கோம் டைம் கூட எல்லாம் ஐ மீன் ஆட் டைம்ஸ்ல கூட பட் ஆல்வேஸ் தேர் ஃபார் த டீம் ஆல்வேஸ் ஹெல்பிங் அஸ் ஆல்வேஸ் சர்விங் அஸ் நிறைய விஷயம் கத்துட்டுக்கோம் நிறைய ப்ராடக்ட் நாலேஜ் ஐ ஸ்டில் வாண்டட் டு ஷேர் அ லாட் அபவுட் ப்ராடக்ட் மேபி இன் த நெக்ஸ்ட் session so thank you so much ningala illana nam inge illa thanks once again over to come right so when we are committed nam vandu consistent ah irundho appadina ella supportum ella edathil irundhum varum family agattum Amway team agattum or our team namba appliances ellarume vandu ready ah irupanga god will support you you know nam 10 step eduthu vachana remaining 90 step vandu god will support us and the 10 step varaiku nam stay on pannom all the best everyone thanks for the opportunity